ராதிகா மாதாஜி வந்த பிறகு எனக்கு சொல்லுங்க கிருஷ்ணா பிரபு, ஸோ தட் அவங்கள கோஹோஸ்ட் பண்றதுக்கு. இல்லைன்னா ஓகே உங்களை மாதாஜி. நான் ஹோஸ்ட் பண்ணிட்டுமா, நீங்களே பண்ணிடுறீங்களா? ஓகே மாதாஜி. ஒரு நிமிஷம், நான் இது பிளேலிஸ்ட் சேவ் பண்ணிட்டு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மேக் யூ ஹோஸ்ட், நீங்க எனக்கு கோஹோஸ்ட் பண்ணுங்க. ஓகே மாதாஜி. நாம இப்போ பிரேயர்ஸோட இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே भक्तिर्भवति नैस्तिकी. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामाह्यं तदा स्वापदण्डिगं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. எல்லாருக்கும் வணக்கங்கள். நாம் இப்போ பிரபுபாத பிரணத்தியோட இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம தாமோதரை அவரையே பார்த்துண்டு நாம இந்த சத்சங்ல நம்மள நாம இணைத்து கொள்ளலாம். பகவானுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்ன்ற பிரார்த்தனைகளோட நம்ம குரு தேவரா இருக்கக்கூடிய ஆச்சாரியா பிரபுபாதருக்கு அவர்களுக்கு நாம வணக்கத்தை தெரிவித்து விட்டு இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். நமோ விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரஸ்தாய பூதலே श्रीमति भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नमो विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवाचार्य गौर भक्त वृंदा. जय श्री कृष्ण चैतन्य
प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे जय राधा गोविंद राधे जय राधा गोविंद राधे जय गौरनिताय जय गौरनिताय जय प्रभुपदा जय प्रभुपदा नित्य गौर हरि बोल नित्य गौर हरि बोल हरि बोल नित्य गौर हरि बोल எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. நாம் இப்போ 34வது பதம் हरे कृष्ण माताजी. प्रणाम माताजी. பிரணாம்ஸ் மாதாஜி. ஸோ நேற்றைய பதம் வரைக்குமே நமக்கு எந்த டவுட்ஸும் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நேற்று நான் உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக அந்த முந்தைய தினம் ஸ்லோகத்துல இருந்து அதை அந்த 3 ஸ்லோகங்களுமே நேற்று கவர் செஞ்சோம் இல்லையா? ஸோ இன்னைக்கு நாம் அதாவது குணாதிசயங்களை பற்றி கவர் செய்தோம். அதுக்கப்புறம் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய இந்த 7 விதமான மூலப்பொருட்களை பற்றியும் நாம பஞ்சமகாபூதங்களோட சம்பந்தப்பட்டு இருப்பதை பற்றி நாம நேற்று ஒருமுறை ரிவிஷன் செய்துட்டு மீண்டும் நெக்ஸ்ட் ஸ்லோகத்தையும் நாம பார்த்தோம் இல்லையா? ஸோ இப்போ 34வது பதத்தை நாம இன்னைக்கு பார்க்க போகின்றோம். எஸ் ஆக்சுவலி எஸ் ஜானகிராமன் பிரபு வாசிங்க நீங்க. அத பரம் சூக்ஷ்மவதம் அவ்யக்தம் நிர்விசேஷனம் அநாதிமத்திய நிதனம் நித்யம் வான் மனசக பரம். எஸ் வாசிங்க ஜானகிராமன் பிரபு வாசிங்க. அன்மியூட் பண்ணல மாதாஜி. வேற யாரை கொடுங்க. ரெண்டாவது அவங்கள. ஓகே ஓகே லலிதா கண்ணன் மாதாஜி வாசிங்க. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. अथ परं सूक्ष्मत मम व्यक्तं निर्विशेषणम् अनादिमध्य निधनं नित्यं वाङ्मनस परमम्. अतः ஆகவே பரம் உன்னதமான சூக்ஷ்மதமம் மென்மையானதிலும் மென்மையான அவ்யக்தம் தோற்றுவிக்கப்படாத நிர்விசேஷணம் பௌதிக அம்சங்கள் இல்லாமல் அனாதி துவக்கம் இல்லாமல் மத்திய நிலை இல்லாமல் நிதனம் முடிவு இல்லாமல் நித்தியமான வார்த்தைகள் மனசக மனதின் பரம் உன்னதமான மொழிபெயர்ப்பு. ஆகவே இதற்கும் ஸ்தூல தோற்றம் அப்பால் ஓர் உன்னதமான தோற்றம் உள்ளது. அது மென்மையிலும் மென்மையான உருவம் கொண்டதாகும். அதற்கு ஆரம்பமோ மத்திய நிலையோ அல்லது முடிவோ கிடையாது. ஆகவே அது நமது விளக்கத்திற்கும் மனக்கற்பனைக்கும் அப்பாற்பட்டதும் பௌதீக எண்ணத்திலிருந்து முற்றிலும் வேறானதும் ஆகும். பொருளுரை. பகவானின் ஸ்தூலமான புற உடல் ஒரு குறிப்பிட்ட இடைக்காலத்தில் தோற்றுவிக்கப்படுகிறது. எனவே பரமபுருஷ பகவானின் புற உடல் அல்லது அம்சம் அவரது நித்திய ரூபம் அல்ல. அவரது நித்திய ரூபம் ஆரம்பமோ நடுநிலையோ அல்லது முடிவோ இல்லாதது ஆகும்.
ஆரம்பம், நடுநிலை மற்றும் முடிவு ஆகியவற்றை கொண்டுள்ள அனைத்தும் பௌதீகம் என்று அழைக்கப்படுகிறது. ஜட உலகம் பகவானிடமிருந்து துவங்கியுள்ளது. இதனால் ஜட உலகின் துவக்கத்திற்கு முன்பே இருக்கும் பகவானின் ரூபம் உன்னதமானது என்பதில் சந்தேகம் இல்லை. ஜட உலகில் உள்ள ஆகாயம் மிக மிக மென்மையானது என கருதப்படுகிறது. மனம், புத்தி, பொய் அகங்காரம் ஆகியவை ஆகாயத்தை விட மென்மையானவை. ஆனால் 8 புற மறைப்புகளும் பரம சத்தியத்தின் புறமறைப்புகள் என்று விளக்கப்பட்டுள்ளது. ஆகவே பரமபுருஷர் பௌதீக வர்ணனைகளுக்கும் கற்பனைகளுக்கும் அப்பாற்பட்ட திவ்ய புருஷர் ஆவர். இது நிர்விசேஷனம் என்று அழைக்கப்படுகிறது. இருந்தாலும் நிர்விசேஷனம் என்பதை உன்னதமான தகுதிகள் அற்றது என்று ஒருவர் தப்பாக புரிந்து கொள்ளக்கூடாது. விசேஷனம் என்றால் குணங்கள் என்பதாகும். எனவே அதனுடன் நீர் எனும் சொல்லை சேர்க்கும் பொழுது பௌதீக குணங்கள் அற்றவர் என்பதை அது குறிக்கிறது. உன்னதமான நிலையில் இருந்தால் அல்லாது பகவானின் உன்னத உருவை அறிவது சாத்தியம் அல்ல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இங்கே பகவானுடைய ஸ்தூலம் மற்றும் சூக்ஷ்ம ரூபங்களை பற்றி நாம கம்பேரிசன். சோ அனாதியானவர் அப்படிங்கிறத வந்து நாம வந்து பிரம்ம சமீதையில கூட வந்து பிரம்மர் பாடுவதை வந்து நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? அனாதி காலத்திலிருந்தே தோன்றியவர் ஈஸ்வர பரம கிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக அனாதிர் ஆதிர் கோவிந்தக அப்படின்ட்டு தான் பாடியிருக்கார் யாரு? பிரம்மர். அனாதி என்பது ஆரம்பமற்ற நிலையில் இல்லையா? யாரும் இல்லாத பொழுதே முதலில் இருந்தவர். அவருக்கு யாருமே வந்து அதாவது தோற்றம் என்பது அவரிடமிருந்துதான் தோன்றியது என்பதை பற்றி நாம வந்து அழகா வந்து ரெஃபரன்சஸ் மேலும் கதா உபநிஷத்துல எல்லாம் கூட இந்த ரெஃபரன்சஸ் உண்டு. நம்ம அது பகவத்கீதையில நிறைய இடங்கள்ல படிச்சிருக்கோம் இல்லையா? சோ இந்த அனாதி மற்றும் ஆதி அதாவது முதன்மையானவர். ஆதி என்றால் முதன்மை, அனாதி மீன்ஸ் அதாவது யாரும் பிறப்பதற்கு முன்னாலேயே ஆரம்பத்திற்கு முன்னாலேயே இருந்தவர். சோ அதாவது ஆரம்பமற்ற நிலையில் இருக்கும் பொழுதிருந்து இருந்தவர் யார் என்றால் எல்லாம் வல்ல இறைவன். அவரிலிருந்துதான் அனைத்தும் தோன்றியது அப்படிங்கிறதையும் வந்து நாம படிச்சுட்டே வரோம். இந்த ஸ்லோகத்திலையும் அதுதான். அவ்யக்தம் அப்படிங்கிறது வந்து தோன்றாத நிலை அப்படின்னா சூக்ஷ்ம நிலை, நம்ம கண்களுக்கே புலப்படாத நிலை. இப்ப காற்று நம்ம முன்னாடி இருக்கு இல்லையா? அதனால்தான் நம்ம சுவாசிச்சுட்டு இருக்கோம். உள்ள போய் வெளியே வருது, ஆக்சிஜன் கண்டென்ட் இருக்கு. சோ உட்சுவாசம் வெளி சுவாசம் எல்லாம் பண்ணிட்டே இருக்கோம் நம்ம வந்து. சோ அது இருக்கக்கூடிய தன்மையை நம்மளால பார்க்க முடியறதா? எதெல்லாம் நம்ம கண்களால பார்க்க முடியாததோ அது அவ்யக்தம் என்று சொல்வார்கள். அதாவது நம்ம கண்களுக்கு புலப்படாத ஒன்றை வந்து அவ்யக்தம், அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம் அப்படின்ட்டு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. சோ அத பரம் என்றால் அதாவது நித்தியமான, உண்மையான, உன்னதமான அப்படிங்கிற பொருளை வந்து குறிக்கும். சூக்ஷ்ம தமம் அவ்யக்தம் நிர்விசேஷனம். விசேஷம் என்றால் அதாவது விசேஷனம் என்றால் ஒரு குணாதிசயங்களை பற்றி சொல்வதுதான் விசேஷம் இல்லையா? விசேஷனம் அப்படின்னா அதற்கு குவாலிட்டிஸ். ஒரு விசேஷமான ஒரு செயல்பாடு நடந்து கொண்டிருக்கின்றால் அதை நாம் எவ்வாறு வந்து எடுத்துரைப்போம்? நன்மையாக இருந்தா அதனுடைய நன்மையான குணாதிசயங்களை பற்றி எடுத்துரைப்போம் இல்லையா? அதே வந்து சகித்து கொள்ள முடியாத குணாதிசயங்களை கொண்டதாக இருந்தால் அதையும் நாம வந்து அந்த குவாலிட்டிஸ் வச்சுதான் நம்ம எடுத்து சொல்வோம் இல்லையா? விசேஷனம் என்றால் த குவாலிட்டிஸ், ஆக்சுவலி த குணாதிசயங்கள். நிர் என்றால் இந்த குணாதிசயங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு, அதாவது இங்கு குணம் என்றாலே பௌதீக இதுல இருந்துதான் நம்ம வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். சோ நிர்குணம் என்று நம்ம வந்து பகவானை வந்து நம்ம பகவத்கீதையிலயும் வந்து 3 குணங்களுக்குமே அப்பாற்பட்டவர் அப்படிங்கிறதையும் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அதே மாதிரிதான் நிர்விசேஷனம் நிர்குணம் எல்லாம் ஒன்றுதான். ஓகே. சோ அதாவது பௌதீக குணங்கள் அற்றவர் அப்படிங்கிறத வந்து நாம அந்த ஆங்கிள் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அனாதி மத்திய நிதனம் நித்தியம். இது
அவருக்கு ஆதி அந்தம் எதுவும் மத்தியம் எதுவுமே கிடையாது. இது அர்ஜுனர் கூட நமக்கு வந்து இந்த விராட் ரூபத்தினுடைய தரிசனத்தை, விஸ்வரூப தரிசனத்தை பார்த்த பிறகு அவர் இந்த எங்க தொடங்கி இருக்கு எங்க முடிஞ்சிருக்கு எது மத்தியம் எனக்கு புரியவே இல்லை அப்படிங்கிற அந்த எக்ஸ்பிரஷன் வந்து அர்ஜுனர் சொல்றத வந்து நம்ம 11வது அத்தியாயத்துல நாம படிச்சிருப்போம் இல்லையா? சோ அனாதி என்பவர் வந்து தோன்றாத நிலையிலிருந்தே காலத்திலிருந்தே இருந்தவர் என்பதை வந்து எடுத்துரைக்கின்றது. அவருடைய தோற்றம் வந்து அதாவது அந்த சூக்ஷ்ம ரூபத்தினருக்கு வந்து பாத்தீங்கன்னா அது மிகவும் மென்மையானது என்று மேலும் இந்த இடத்துல வந்து அதாவது மனது, அதுக்கப்புறம் வந்து இதெல்லாமே வந்து நமக்கு வந்து புத்தி, இதெல்லாம் ரொம்ப மென்மையான வஸ்துக்களாக இந்த இடத்துல வந்து அதனுடைய குணாதிசயங்களை பற்றி எடுத்துரைக்கும். மனசு ரொம்பவுமே மென்மையானதுதான். அதனால யாராவது சிறு வார்த்தை சொன்னா கூட நம்மளால அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் என்பது நமக்கு இருப்பது கிடையாது. கடினமான வார்த்தைகளை இந்த மனசு என்றைக்குமே ஏற்றுக்கொள்ளாது. அதே மாதிரி புத்தி கூட வந்து கடினமான சொற்களை என்றைக்கும் ஏற்றுக்கொள்ளாது. சோ என்ன அவ்வளவு மென்மை வாய்ந்தது. அதை நம்ம நல்முறையில் எடுத்து சென்றால் அவனே நமக்கு மிகவும் சிறந்த நண்பன் ஆகின்றான். அதை நம்ம தவறான வழியில் இட்டு செல்லும் பொழுது அவனே பரம விரோதி. அவனை விட பெரிய விரோதி இந்த லோகத்தில் யாரும் கிடையாது. மனது வந்து 2 விதத்திலும் வந்து செயலாற்றக்கூடியவன். சோ அது வந்து குணாதிசயத்துக்கேற்றவாறு செல்கின்றது. சத்துவத்தில் இருந்தால் அவனே சிறந்த நண்பன் ஆகின்றான். ரஜோ மற்றும் தாம்சிக் நிலையில் இருந்தால் அவனே நமக்கு பெரிய விரோதி ஆகின்றான். சோ இது நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ ஆகவே பரம் உன்னதமான சூக்ஷ்மம். சோ அநாதி மத்திய நிதனம் நித்தியம் வான் மனசக பரம். பரம் என்றால் எப்பவுமே நித்தியம், அதாவது பெர்மனண்டா இருக்கிறது, எட்டர்னல் நேச்சர் அப்படிங்கிறது. சோ எட்டர்னல் நேச்சர்னுடைய குவாலிட்டி என்ன? உன்னத தன்மையை கொண்டது. அதுதான் நம்ம இங்க பரம் என்று சொல்லும் பொழுது உன்னதமான அப்படிங்கிறது, அதாவது மேன்மையானதாக இந்த இடத்துல வந்து கருதப்படுகின்றது. சூக்ஷ்மதனம் மென்மையானதிலும் மென்மையான, அதாவது சாஃப்டா இருக்கிறதுலே இன்னும் மிருதுவா இருக்கக்கூடிய பதங்களிலே கூட மிருதுவா இருக்கக்கூடிய தன்மை. சோ சாஃப்டன்ல சாஃப்ட், அவ்யக்தம் தோற்றுவிக்கப்படாத, அதாவது அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம், நம்ம கண்களுக்கே புலப்படாத தன்மை. நிர்விசேஷனம் பௌதீக அம்சங்கள் இல்லாமல், அப்படின்னா தெய்வாம்சங்கள் மட்டுமே பொருந்தியது. அந்த பௌதீகத்தினுடைய குவாலிட்டிஸ் எதுவுமே அதுல இருக்காது. அனாதி துவக்கம் இல்லாமல், அதாவது எங்கே தொடங்கியது என்பது நமக்கு தெரியாது இல்லையா? அனாதியானவர் தான். அவருடைய தோற்றம் என்ன, எங்கே இருந்தது நமக்கு தெரியாது. சோ மத்திய நிலை, அவருடைய மத்திய நிலை என்ன, தோற்றம் தெரிஞ்சாதான் அதனுடைய பிட்வீன் என்ன. இப்போ வந்து 1ல இருந்து 100 நம்பர்ஸ் எடுத்துக்கிறோம் நம்ம நியூமரிக்கல்ஸ் இல்லையா? 1ல இருந்து 100 நம்பர் எடுத்துட்டாக்கா அதனுடைய மத்தியில வரும்பொழுது நம்ம வந்து 50 and 51 எடுத்து அதனுடைய ஆவரேஜ் கூட நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா? சோ ஆனா இது தொடக்கமே தெரியாதப்போ, முடிவும் தெரியாதப்போ அதனுடைய மத்தியம் எதுன்றது நம்ம எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அதே மாதிரிதான். சரி, நோ ஸ்டார்டிங் பாயிண்ட்டும் கிடையாது, எண்ட் பாயிண்ட்டும் கிடையாது. அப்போ மிடில் பாயிண்ட் நம்மளால கண்டுபிடிக்கவே முடியாது. நிதனம் முடிவு இல்லாமல், நித்தியம் நித்தியமான, வார்த்தைகள், மனசக மனதின், பரம் உன்னதமான. சோ ஆகவே இதற்கும், அதாவது இப்ப இது வரைக்கும் நம்ம விராட் ரூபம், அதாவது பிசிக்கல் ஸ்ட்ரக்சரை தான் நம்ம பார்த்தோம். கண்ணால் பார்க்கக்கூடிய வஸ்துக்களை அனைத்துமே நம்ம வந்து இதுக்கு முந்தைய பதத்து வரைக்குமே நம்ம வந்து பார்த்தோம். இப்ப சூக்ஷ்மத்தினுடைய தன்மையை வந்து நாம பார்க்க போகின்றோம். அப்பால் ஒரு உன்னதமான தோற்றம் இருக்கின்றது என்பதை இந்த ஸ்லோகத்திலிருந்து சுகதேவ கோஸ்வாமி அவர்கள் எடுத்துரைக்கின்றார் பரீட்சித் மகாராஜனுக்கு. அது மென்மையிலும் மென்மையான உருவம் கொண்டது. சூக்ஷ்மத்திற்கும் ஒரு ரூபம் உண்டு இல்லையா? அந்த சூக்ஷ்மமா இருக்கக்கூடிய வஸ்துக்கள் என்ன? மனம், புத்தி, அகங்காரம், இது எல்லாமே வந்து சூக்ஷ்ம விராட் ரூபத்துல கூட வந்து சூக்ஷ்மமா இருக்கிறது இதுதான் இல்லையா? இந்த புலன்களின் செயல்கள் கூட அதுல வந்து, அதாவது மனசு என்ன சொல்றதோ புலன்களின் செயல்கள், அதாவது சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ், அது கூட அதோட சம்பந்தப்பட்டதுதான். சோ அங்கே வந்து நம்ம விராட் ரூபத்துல வந்து என்ன பார்த்தோம்? நம்ம வந்து கர்மேந்திரியம், ஞானேந்திரியம் எல்லாம் பார்த்தோம். சோ இந்த இடத்துல நம்ம வந்து புலன்களின் செயல்கள், மனசு, புத்தி, அகங்காரம் எல்லாத்தையும், இதெல்லாமே சூக்ஷ்மமான நிலையில் இருக்கக்கூடியது இல்லையா? நமக்கு கூட அதே மாதிரிதான். நமக்குள்ளுக்குள்ள ஆத்மா, ஐ திங்க் நீங்க 4th சாப்டர்ல உங்களுடைய பிபிடில போய் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியும். அதாவது லேயரா உங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும் இல்லையா? பிசிக்கல் ஸ்ட்ரக்சர், மனிதனுடைய உருவம். சோ முதல்ல வந்து ஆத்மா, அதாவது மிகவும் பியோர் ஸ்டேட்ல இருக்கக்கூடியது ஆத்மா. அதுக்கு மேல கவர் ஆயிருக்கிறது தான் வந்து ஒரு ட்ரெஸ் போட்டுக்கிறா எப்படி இருக்கும் அதே மாதிரிதான். ஒரு ஃபர்ஸ்ட் லேயர் ஆஃப் த ட்ரெஸ்க்கு வந்து நம்ம வந்து என்ன சொல்றோம்? சூக்ஷ்ம உடல். அது வந்து மனசு, புத்தி, இந்த அகங்காரத்தை வந்து
புலன்களின் செயல்களை கொண்டது. அதுக்கு மேல இருக்கிறது தான் வந்து ஸ்தூலமான உடல். இந்த ஸ்தூலமான உடலை நாம விட்டு செல்லும் பொழுது மீண்டும் நாம பிறவி எடுக்க வேண்டும் என்றால் இந்த சூக்ஷ்ம உடல் வந்து அந்த ஆத்மாவோடையே ஒட்டிட்டு தான் இருக்கும். எது வரைக்குமே நாம விடுதலை அடையலையோ அது வரைக்கும் சூக்ஷ்ம உடல் மனிதனுக்கும் ஒட்டி கொண்டுதான் இருக்கும். அவன் எப்பொழுது விடுதலை அடைகின்றானோ அப்பொழுது இந்த சூக்ஷ்மமும் ஸ்தூலமும் ஒன்றிணைந்து விடும். இதை நாம இங்க பாகவதத்திலே நாம படித்திருக்கின்றோம். முந்தைய பதங்கள்ல வந்து ஃபர்ஸ்ட் கேண்டோல வந்து இது வந்து அழகாக எடுத்துரைக்கப்படுகின்றது. ஒரு யோகி எத்தனை நிலைகளை வந்து கடந்து செல்கின்றான். சோ அவன் எவ்வாறு அவனுடைய மோட்சத்திற்கான அந்த இது, அதாவது பிரம்மஜோதியில் அவன் வந்து கலப்பதற்கான நிலைகளை பற்றி நம்ம பார்த்தோம் இல்லையா. அக்னி தேவன் இருக்கக்கூடிய இடத்துல போயிட்டு பியூரிபிகேஷன், அப்புறம் கடைசியில வந்து பிரம்மலோகத்தை விட்டு அந்த விரஜாரிவரை மகத்துவத்தை தாண்டி அவன் விரஜாரிவரை தாண்டி தான் பிரம்மஜோதிக்கு போகணும் இல்லையா. அப்ப அந்த பிரம்மலோகத்தை போகும்பொழுது மட்டும்தான் அந்த சூக்ஷ்ம உடலை முழுவதுமாக அங்கே கலைய விடுறான். வெறுமனே வந்து ஆத்மா மட்டும்தான் பிரம்மஜோதியை கடந்து அந்த விரஜாரிவரை கடந்து பிரம்மஜோதியை போய் சேர்கின்றது. ஆனால் பக்தனுக்கு அப்படி எதுவுமே கிடையாது. சோ ஞானி யோகி அவர்களுடைய நிலைகள் எல்லாமே ஒவ்வொரு கட்டங்கள் நமக்கு மேல இருக்கக்கூடிய ஒவ்வொரு லோகத்தையும் கடந்து பிரம்மலோகத்தை கடந்து அதுக்கப்புறம் மகத்துவத்தை கடந்து அதுக்கப்புறம் விரஜாரிவர் அதாவது காரண கடலை கடந்துதான் அவர் வந்து பிரம்ம ஜோதியை போய் அடையணும். சோ இத்தனை நிலைகள் வந்து அந்த தோன்றாத அருவத்தின் மீது பக்தி கொள்பவர்கள் பகவான் சக்தி மட்டும்தான் நினைத்து கொண்டு அந்த தோன்றாத அருவத்தின் மீது தங்களுடைய பக்தியை செலுத்துபவர்களுடைய நிலை வந்து இத்தனை ப்ராசஸ கடந்து செல்லணும் அப்படிங்கறது வந்து நாம் ஆல்ரெடி படிச்சிருக்கோம். ஆனா பக்தர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நாராயண தூதர்கள் வந்து காத்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் டைரக்டாவே வந்து பகவானுடைய திரு இடத்திற்கு சென்று சேர்கிறார்கள். பிரம்ம ஜோதியை கடந்து அந்த வைகுண்டம் கோலோகத்தை வந்து அவர்கள் சென்றடைகிறார்கள். சோ பக்தனுக்கு இருக்கக்கூடிய இந்த சலுகை வந்து ஞானிக்கோ யோகிக்கோ கிடையாது அப்படிங்கறது வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வாறு விராட் ரூபம் வந்து ஸ்தூல ரூபமாக நாம இத்தனை ஸ்லோகங்கள் வாசிச்சோமோ அந்த ஸ்தூல ரூபத்துக்குள்ளேயும் சூக்ஷ்ம ரூபம் எதனால் ஆனது என்பதை இந்த பதத்திலிருந்து நாம வந்து தெரிந்து கொள்ள போகின்றோம். சோ ஆகவே இதற்கு ஸ்தூல தோற்றத்துக்கு அப்பால் பட்டு ஒரு சூக்ஷ்ம உருவமும் உள்ளது. அது மென்மையிலும் மென்மையான உருவம். சோ பகவானுக்கு அந்த சுபாவம் இருப்பதால்தான் நமக்கு கூட அதே சுபாவம். அதாவது இது எல்லாமே பௌதீக இயற்கையில சம்பந்தப்பட்டது. நம்ம ஆன்மீக தலத்தோடு ஒப்பிடக்கூடாது. இதை எப்பவுமே மைண்ட்ல வச்சுக்கணும் நீங்க. ஓகே, விராட் ரூபம் என்று வரும்பொழுதே அது பௌதீக இயற்கை சம்பந்தப்பட்டது. இங்க இருக்கக்கூடிய இந்த பகிரங்க சக்தியால் ஆனது, இங்க இருக்கக்கூடிய அதாவது 3 குணங்களுக்கும் சம்பந்தப்பட்டது அப்படிங்கறது எல்லாமே நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ அவருக்கும் ஆசை இருந்ததால் தான் நமக்கும் ஆசை என்பது. ஏனென்றால் அது த குவாலிட்டி, இந்த பௌதிக இயற்கையினுடைய ஒன் ஆஃப் த குவாலிட்டிஸ் ஆக்சுவலி. அதனாலதான் நமக்கும் வந்து டிசையர் என்ற கூடிய அந்த இது உண்டு. நாம அந்த ஆசையை வந்து எதன் மீது ஆசை கொள்ள வேண்டும் என்பதை வந்துதான் நாம வந்து மடைமாற்றிக் கொள்ள வேண்டும். ஆசை என்னும் பண்பையே நம்மளால துறக்கவே முடியாது கண்டிப்பாக இல்லையா. சோ ஆசையை நாம வந்து பௌதீகத்தின் தரப்பிலிருந்து ஆன்மீகத்தின் தரப்பில் நாம வந்து மடைமாற்றிக் கொள்ள வேண்டும். சோ இது மென்மையிலும் மென்மையான உருவம் கொண்டதாகும் எது சூக்ஷ்மம் என்பது. இந்த சூக்ஷ்ம உடல் எதெல்லாம் ஆனது, அதாவது மனம் புத்தி அகங்காரத்தினால் ஆனது. இது செயல்படும் விதம் கூட எதனாலன்னா அதாவது புலன்களின் செயல்களாக இது செயல்படும். சோ அதனாலதான் நம்ம புலன்கள் எல்லாமே எக்ஸிகியூஷன் ஃபேஸ் எதனாலனாக்கா ஒரு புலன் செயலாற்றி கொண்டிருக்கின்றது என்றால் அது புலன்களின் சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் மூலியமா தான் அது செயலாற்றி கொண்டிருக்கின்றது. அதன் மூலியமா தான் நாம் அதை பார்க்கின்றோம். இப்ப கண்ணு வந்து புலன், அதனுடைய செயல்பாடு என்ன, பார்த்தல் அப்படிங்கிறது தான் செயல்பாடு, அதுதான் சென்ஸ் ஆப்ஜெக்ட். இப்படி 5 சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸை பத்தியும் நம்ம வந்து 13வது அத்தியாயத்துல படிச்சிருக்கோம் இல்லையா. மேலும் இதே அதாவது 9வது அத்தியாயத்திலும் 24 பண்புகளை பற்றியும் 10வது இதுலயும் நம்ம வந்து படிச்சுட்டு தான் வரோம். சோ 24 எலிமெண்ட்ஸ் ஒரு வாட்டி நீங்க எப்பவுமே மனசுல வந்து பதிய வச்சுக்கணும். சோ அதற்கு ஆரம்பம் மத்தியமோ அல்லது முடிவோ கிடையாது. இந்த சூக்ஷ்மத்திற்கு இது பகவானுடையது, நம்மளோட சம்பந்தப்படுத்திக்க வேணா. அதே மாதிரி சிமிலர் குவாலிட்டி தான் நமக்கும் உண்டு அப்படிங்கறத மட்டும்தான் உங்களுக்கு கம்பேரிசனா உங்களுக்கு நான் இங்க எடுத்து சொல்றேன். இப்போ நாம பேசுறது எல்லாமே அந்த விராட் ரூபத்தினுடைய சூக்ஷ்ம இதை பத்தி தான் நம்ம இங்க பேசிட்டு இருக்கோம். சோ அதற்கு ஆரம்பம் முடிவு நிலை மத்தி எதுவுமே கிடையாது. ஆகவே நமது விளக்கத்திற்கும் மன கற்பனைக்கும் அப்பாற்பட்டதும் பௌதீக எண்ணத்திலிருந்து முற்றிலும் வேறானதாகும். சோ நாம வந்து நம்மளுடைய குவாலிட்டிஸே வேற, பகவானுடைய குவாலிட்டிஸே வேற இல்லையா. நாம அவருக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ் நமக்கு வந்தா கூட நாம உபயோகப்படுத்தக்கூடிய விதம் வேறு, அவருடைய செயல்பாடுகளே வேறு என்பதை நாம
புரிந்து கொள்ள. ஏனென்றால் அவர் நிர்குணத்தன்மையை கொண்டவர். நாம இயற்கையினுடைய 3 குணங்களோடு கட்டுப்பட்டவர்கள் அப்படிங்கிறத வந்து நாம தெரிந்து கொள்ள வேண்டும். சோ இந்த பொருள் உரையில வந்து மேலும் வந்து பிரபுபாதர் அவர்கள் என்ன விளக்குகிறார் என்பதை நாம புரிந்து, அதாவது படித்து புரிந்து கொள்ளலாம். பகவானின் ஸ்தூலமான புற உடல், அதாவது புற உடல் என்றாலும் ஒண்ணுதான், ஸ்தூலமான உடல் என்றாலும் ஒண்ணுதான். சோ ரெண்டுமே ஒண்ணுதான். ஒரு குறிப்பிட்ட இடைக்காலத்தில் தோற்றுவிக்கப்படுகின்றது. அதாவது இந்த பௌதீக இயற்கையில வந்து சிருஷ்டி நடைபெறும் பொழுது இவை எல்லாம் தோற்றுவிக்கப்படுகின்றன. மேலும் ரட்சிக்கப்பட வேண்டிய காலங்களில் இது ரட்சிக்கவும் படுகின்றது. மேலும் அழிய வேண்டிய காலங்களில் வந்து அனைத்தும் பகவானுக்குள்ளேயே சென்று அடங்கியும் விடுகின்றது. மேலும் தோற்றுவிக்கப்படும் பொழுது மீண்டும் அது வந்து வெளியில வந்து பகவான் வந்து படைக்கும் தொழில வரும் பொழுது அதை படைக்கின்றார். அதாவது கார்ணோதயா விஷ்ணுவாக இருக்கும் பொழுது அவரிடத்திலிருந்து தான் அனைத்தும் வெளிப்படுகின்றது இல்லையா? சோ தோற்றம் என்பது இது வந்து ரொட்டேஷன் பேசிஸ் தான். அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல் என்பது இந்த இடத்துல வந்து அந்த அந்த செயல்பாடுகள் வந்து நடந்து கொண்டே இருக்கும். இவை அனைத்தும் பகவான் அவருடைய ஆஸ் பர் த வில் ஆஃப் ஹிம் இல்லையா, காலத்திற்கேற்றவாறு அவருடைய விருப்பத்திற்கேற்றவாறு இவை அனைத்தும் வந்து நடைபெற்று கொண்டே இருக்கும். எனவே பரமபுருஷ பகவானின் புறவுடல் அல்லது அம்சம் வந்து அவரது நித்திய ரூபம் அல்ல. ஏன் இதை வந்து நித்திய ரூபம் அல்லன்னாக்கா, இது உள்ளுக்குள்ள அடங்கக்கூடிய ஒன்று. மீண்டும் படைத்தல், காத்தல், அழித்தல், இது வந்து இந்த சைக்கிள் நடந்துட்டே இருக்கும். நித்தியம் என்றால் எப்பொழுதுமே நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒன்று இல்லையா? இப்ப வைகுண்டம், கோலோகம் எல்லாமே வந்து அதுல ஒரு வாட்டி படைச்சாச்சு, இனிமே அதுல எந்த மாற்றமும் இருக்காது இல்லையா? அதனுடைய குவாலிட்டிஸ்ல மாற்றம் இருக்காது. 100% நம்ம வந்து விடுதலை அடைந்தா மட்டும்தான் அந்த இடத்துல வந்து எடுக்க வேண்டிய, அதாவது குவாலிட்டி, அதாவது குவாலிஃபிகேஷனே என்னன்னாக்கா, நம்ம வந்து விடுதலை அடைந்த தன்மை வந்தா மட்டும்தான் அதுக்கு என்ட்ரியே வந்து. அது வரைக்குமே நாம 0.1% விடுதலை அடையவில்லை என்றாலும் மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் நாம வந்து பிறவி எடுக்க வேண்டியதுதான். சோ நித்தியமற்ற இந்த லோகம் என்று எதனால் எடுத்துரைக்கப்படுகின்றது என்றால், படைத்தல், காத்தல், அழித்தல் என்னும் இந்த செயல்பாடு வந்து நடந்து கொண்டே இருக்கின்றது காலத்திற்கேற்றவாறு. அதனால்தான் இது வந்து நித்தியமற்ற, அதாவது நிலையை வந்து ஏற்கப்படுகின்றது. சோ நித்தியமான ரூபம் அல்ல அப்படிங்கிறதுக்கான அந்த ஸ்தூலம், இந்த அண்டம் வந்து பகவானுடைய விராட் ரூபம் இல்லையா? சோ அந்த விராட் ரூபம் வந்து நித்தியமற்றது. ஏன்னா அழிவுறும் பொழுது அனைத்துமே வந்து பகவானுக்குள்ளேயே சென்று அடங்கி விடுகின்றது. மீண்டும் படைக்கப்படும் பொழுது அது வந்து அந்த ரூபம் வந்து படைக்கப்படுகின்றது. அதாவது அந்த ஸ்தலம், அதாவது மெட்டீரியல் நேச்சர், விராட் ரூபம் என்பது இந்த பௌதீக இயற்கை தான். இந்த பௌதீக இயற்கை என்பது படைக்கப்படுகின்றது. அவரது நித்திய ரூபம் ஆரம்பம், நடு மற்றும் முடிவோ இல்லாததாகும் இல்லையா? அதாவது அவருடைய நித்தியமான ரூபம் வந்து அதற்கு எங்கே தொடக்கம், எங்கே முடிவு, எங்கே மத்தியம் என்று யாராலுமே சொல்ல முடியாது. சோ ஆரம்பம், நடுநிலை, முடிவு ஆகியவற்றை கொண்டுள்ளது அனைத்துமே பௌதிகம். சோ பௌதீகத்துல வந்து இதை நான் பகவத்கீதையில எத்தனையோ கிளாஸஸ் செஷன்ஸ் எடுக்கும் பொழுது கூட 18 days ப்ரோக்ராம் அப்ப கூட நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். சோ எந்த ஒரு செயலுமே நாம் இந்த பௌதீக இயற்கையில் செய்யப்படக்கூடிய செயல்கள் அனைத்திற்குமே ஆரம்பம், முடிவு என்பது இங்கேயே முடிந்துவிடும். பௌதீக சம்பந்தப்பட்ட எத்தகைய செயலா இருந்தாலுமே அது இங்கேதான் நிறைவு பெறும். ஆன்மீகம் மட்டும்தான் நாம இங்கிருந்து எடுத்துட்டு போறோம், வேற எதுவுமே நம்ம கூட வரவே வராது. சோ எத்தகைய செயல் எவ்வளவுதான் நமக்கு பிடிச்சவங்களா இருந்தாலும், நம்ம பிள்ளைகளே நமக்கு உயிருக்கு மேல இருந்தாலும் கூட அனைத்துமே நாம இருக்கும் காலம் வரைக்கும் தான் அவர்களோடு நமக்கு சம்பந்தம் இல்லையா? சோ நம்ம பிள்ளைகள் எக்ஸாம்பிளா சொல்றேன் நான் இது. ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வீடு நம்ம மேலதான் இருக்கு. 10 வீடுகள் நம்ம மேல இருக்கலாம். அது நாம இந்த உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான் நாம வந்து அதாவது பாத்தீங்கன்னா லீகல் ஓனர்ஷிப் தான் நமக்கு இருக்கு இல்லையா? அதே நாம் மரணம் எய்து விட்டால் இமீடியட்டா நம்மளுடைய லீகல் ஹையர்ஸுக்கு போய் அது சேர்ந்து விடும் இல்லையா? சோ இந்த ப்ராப்பர்ட்டியே வந்து எப்படி ரொட்டேஷன் பேசிஸ்ல தான் போயிட்டே இருக்கு காலமாக. அதாவது ஒரு 3 தலைமுறை கூட போகலாம். அதுக்கப்புறம் அதே வம்சத்துல இருக்கிறவங்க அந்த வீட்டை வந்து வச்சிருப்பாங்கன்றதுக்கான உத்தரவாதம் எதுவுமே கிடையாது இல்லையா? சோ அது வேற யாருக்குன்னா வித்து கூட இருக்கலாம். சோ அதனால எதுவுமே நிரந்தரம் இல்லை இந்த இடத்துல அப்படிங்கிறது வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். பௌதீகத்தை நாம் எவ்வளவுதான் இந்த இடத்தில் நாம் ஆரம்பித்தாலும், எவ்வளவு மேன்மையாக கருதி கொண்டு நாம் ஆரம்பித்தாலுமே
அதற்கு முடிவு என்பது இந்த உலோகத்திலே முடிவு வந்துவிடும். அது எப்பவுமே தொடரவே தொடராது. நாம் இந்த உலோகத்துல பிறந்து ஒரு பெரிய பணக்கார வீட்டுல பிறந்திருக்கோம். நம்ம அகங்காரத்தால நிறைய பாவங்களை செய்திருப்போம். அடுத்த ஜென்மத்துல நம்ம வந்து அந்த பாவத்தை அனுபவிப்பதற்காக ஒரு பிச்சைக்காரனா கூட நம்ம வந்து பிறப்போம் இல்லையா? சோ அந்த மாதிரி ஒரு சூழல் கூட நமக்கு கிடைக்க பெறுவோம். சோ இதெல்லாமே காலத்தின் கட்டாயத்துக்கு ஏற்றவாறு, நம்மளுடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு நாம் இந்த பிரபஞ்சத்தில் மீண்டும் மீண்டும் வந்து சென்று கொண்டே இருப்போம். இதுதான் நித்தியமற்ற நிலை இல்லையா? போன ஜென்மத்தினுடைய கர்ம பலன் மட்டும்தான் நம்ம அனுபவிப்போம். ஆனா போன ஜென்மத்தினுடைய சொத்துக்களை நாம் அனுபவிக்க முடியுமா? கண்டிப்பாக கிடையாது. நமக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை. அந்த வீட்டு முன்னாடி கூட நம்ம போயிட்டு தான் இருப்போம். ஆனா அந்த வீட்டுக்கும் நமக்கும் எந்த சம்பந்தமே இருக்காது. அதனாலதான் இந்த பிரபஞ்சத்தில் பௌதீகத்தில் செய்யப்படக்கூடிய செயல்கள் அனைத்திற்குமே வந்து முடிவு என்பது உண்டு. அதிகமான பௌதீகத்திற்கு மீது நம்ம பற்றுதலை கொள்ளக்கூடாது. எது தேவைக்கு ஏற்றவாறு பேசிக் நீட்ஸ்க்கு மட்டும்தான் நம்மளுடைய செயல்பாடுகளை எல்லாம் அமைத்து கொள்ள வேண்டும். சோ நிறைய வீடு கட்டி நிறைய வாடகை வாங்கி நிறைய காசு சம்பாரிச்சு வச்சு ஒன்னும் செய்ய போறது கிடையாது நம்ம இல்லையா? நம்மளால முடிந்த நற்காரியங்களை வந்து அடுத்தவங்களுடைய நன்மைக்காக செயலாற்ற வேண்டும் இல்லையா? அதுல கிடைக்கக்கூடிய பேரானந்தம் வந்து எப்பவுமே நமக்கு மன நிறைவை கொடுக்கும். சோ நமக்கு தேவைக்கேற்றவாறு இருந்தா போரும் என்ற அந்த மனசை நாம வளர்த்து கொள்ள வேண்டும். நம்ம வந்து சஃபர் ஆகணும்ன்ற அவசியம் கிடையாது. பேசிக்கா ஒரு ஃபேமிலி ரன் பண்றதுக்கு என்ன தேவையோ அது இருந்தா போரும்னு மனசை நாம வந்து மடைமாற்றிக் கொள்ள வேண்டும். நம்முடைய எண்ணங்களை வந்து மடைமாற்றிக் கொள்ள வேண்டும். அதுதான் தூய்மைப்படுத்தக்கூடிய தன்மை. எப்பொழுது வரைக்குமே நமக்கு இது வேணும் அது வேணும் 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 என்ற அந்த ஆசை இல்லையா, லஸ்ட், அந்த மோகத்தை நாம வளர்த்து கொண்டே இருக்கின்றோமோ அந்த மோகத்தினுடைய அளவு கூட நம்ம வந்து பகவத்கீதையில வந்து வாசிச்சிருக்கோம் இல்லையா? அதாவது இந்த மோகம் எங்கெல்லாம் குடிக்கொண்டிருக்கும்? இந்த 3 இதுலதான். அகங்காரத்தில் இருக்கும், புத்தியில் இருக்கும், மனசுல இருக்கும், புலன்கள்ல வந்து அது வந்து எக்ஸிகியூஷன் ஆகும் இல்லையா? சோ இந்த மோகத்தினுடைய இருப்பிடமே இதுதான். 3 நிலைகள், டிகிரிஸ் ஆஃப் லஸ்ட், அதை கூட நம்ம வந்து 3rd அத்தியாயத்துல நம்ம வந்து படிச்சிருக்கோம் இல்லையா? சோ அந்த உட்கார்ந்து கொள்ளக்கூடிய இடமே இந்த 3 நிலைகள் தான். சோ இந்த மோகத்தை நாம வந்து மடைமாற்றி பக்தியின் தரப்பில் எடுத்து செல்ல வேண்டும். டிகிரிஸ் ஆஃப் லஸ்ட், கண்ணாடி, அதாவது தாயின் கருவில் இருக்கக்கூடிய ஒரு சிசு வெளி உலகமே தெரியாது இருக்கக்கூடிய தன்மை வந்து தட் இஸ் ஹையஸ்ட் லெவல் ஆஃப் டிகிரி, அதாவது லஸ்ட் இல்லையா? மோகத்தினுடைய அதிகப்படியான அப்படிப்பட்ட மோகம் வந்து நம்ம வந்து அதாவது அந்த மோகத்துல வந்து சென்றோம் என்றால் நாம கண்டிப்பா மனித பிறவியை நாம் இழக்கின்றோம். அது அஜ்ஞானத்தில் இருந்து செய்யக்கூடிய மோகமாகும். மேலும் வந்து ரஜோகுணத்தில் இருக்கக்கூடிய மோகம் வந்து கண்ணாடியை வந்து தூசி படிஞ்சு இருக்கக்கூடிய மோகம். அது நெக்ஸ்ட் நென்மம் வந்து அதிகமான ஆசை இருக்கும் பொழுது, அதாவது நம்ம வந்து விலங்கு இனத்துல அதாவது பிறக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் இல்லையா? நெக்ஸ்ட் அதே மாதிரி வந்து சத்துவகுணத்தில், அதாவது சத்துவகுணம் என்று கூட சொல்ல முடியாது. சோ மனிதன் எனக்கூடிய அவனுடைய மோகத்தினுடைய லெவல் எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்கின்றது என்றால் ஒரு அக்னி ஜுவாலையில் வரக்கூடிய புகை மூட்டம், அதற்கு வந்து ஒப்பிடப்பட்டுள்ளது. புகை வந்து நம்மளால வந்து நல்ல அக்னி எரியும் போது அதுக்கப்புறம் வந்து அந்த புகை இருக்கிற இடமே தெரியாது. ஒரு முறை அதை நம்ம வந்து பத்த வைக்கும் பொழுது மட்டும்தான் அந்த புகையை நம்ம பார்ப்போம். ஆனா நல்லா எரிஞ்சுட்டே இருக்கும்போது அந்த புகை மண்டலம் என்பது நமக்கு தெரியாது. அதுதான் மனிதனுக்கு, அதாவது லீஸ்ட் கிரீடினஸ், அதாவது லஸ்ட்ன்றது அதுதான் நம்ம சொல்லுவோம். சோ அந்த லெவல்ல இருந்து நம்ம வந்து மீண்டும் வந்து மனித பிறவி வருவதற்கு சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனா இந்த கண்ணாடி தூசி படிந்த நிலையிலும் மேலும் வந்து தாயின் கருவில் இருக்கக்கூடிய கருவை, அதாவது பார்த்தீங்கன்னா சிசுவை போல இருந்தால் நாம கண்டிப்பாக விலங்கினத்திற்கோ இல்ல கீழே இருக்கக்கூடிய உலகங்களுக்கோ நாம வந்து நம்முடைய ஆத்மாவை கூட நம்ம வந்து இழக்கக்கூடிய தன்மையை நாம வெறும் கிராஸ் பாடியோட தான் நம்ம கீழே இருக்கக்கூடிய உலகங்களுக்கு தள்ளப்பட்டு விடுவோம். நரக உலகங்களுக்கும் தள்ளப்பட்டு விடுவோம் இல்லையா? அதனால்தான் இந்த மனசு, புத்தி இது எல்லாவற்றையுமே நாம வந்து நல் முறையில் இட்டு செல்ல வேண்டும். அதற்கு சத்துவகுணத்தை நாம வந்து வளர்த்து கொள்ள வேண்டும். ரஜோல தான் நம்ம நிறைய பேர் இருக்கிறது. ரஜோகுணத்திலிருந்து நாம வந்து சத்துவகுணத்திற்கு எடுத்து செல்ல வேண்டும். சோ இந்த இடத்துல வந்து ஆரம்பம், நடு, நிலை மற்றும் முடிவு ஆகியவற்றை கொண்டுள்ள அனைத்து பௌதீகம் என்று அழைக்கப்படுகின்றது இல்லையா? சோ இந்த ஆரம்பிக்கிறது பௌதிகம் என்று சொல்லும் பொழுது அதற்கு ஆரம்பம் உண்டு, நடுவும் உண்டு, முடிவும் உண்டு. சோ இதெல்லாமே உண்டு. ஆனா ஆன்மீகத்திற்கு வந்து ஆரம்பம் எங்கென்றது நமக்கு தெரியாது. ஆனா முடிவு என்பது பகவானுடைய திருத்தலத்தில் அப்படிங்கறத வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். முடிவு என்பது இங்க கிடையாது. நாம் எந்த நிலையில விட்டு சென்று இருக்கின்றோமோ அடுத்த பிறவி என்று இருந்தால் கண்டிப்பாக நாம விட்ட இடத்துல இருந்து தான் நம்ம தொடங்குவோம்.
சோ அதுதான் நம்முடைய பிறவியினுடைய இதுவே பிறப்பே அப்படிதான் அமைந்திருக்கும், கர்ம பலனே அப்படிதான் அமைந்திருக்கும் இல்லையா? புண்ணிய காரியங்கள் செய்திருந்தா அடுத்த ஜென்மம் நமக்கு வந்து நற்பிறவி ஜென்மம் என்று இருந்தால் நம்ம வந்து இதைவிட மேன்மையான பிறவியாக பிறப்போம். ஆனால் அப்ப பிறக்கும் பொழுது நாம் எவ்வாறு நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்கின்றோம் என்பது மிக மிக முக்கியம் இல்லையா? அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நாம நல் மார்க்கத்தில் உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டும். அப்பொழுது நாம இந்த கட்டுண்ட நிலையில் இருந்து நாம வந்து விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்திற்கு செல்கின்றோம் இல்லையா? நம்ம இதை கூட வந்து 4th சாப்டர்ல படிச்சிருக்கோம். யோக நிலையில வந்து நிறைய பெற 5th சாப்டர் ஆல்சோ இல்லையா? சோ யோகத்தில் நிலை பெறாத ஒரு யோகி மீண்டும் வந்து அவனுடைய பிறவி வந்து ஒரு நல்ல பணக்கார வீட்டிலேயோ இல்ல வந்து நல்ல ஞானம் இருக்கக்கூடிய அந்த குடும்பத்திலோ பிறக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்க பெறுகின்றான். அவன் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை அவன் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அரிஸ்டோக்ராட்டிக் ஃபேமிலியில பிறந்தா மட்டும் போராது, அதை நம்ம தவறான வழியில வந்து எடுத்து செல்லக்கூடாது. அப்ப மீண்டும் வந்து நம்ம சறுக்கல், there is no guarantee. நம்ம எப்பவுமே நம்முடைய கர்ம பலனை நாம் எவ்வாறு செயல்படுத்துகின்றோம் என்பதுதான் மிக மிக முக்கியமானது. சோ கடவுள் நமக்கு எல்லாமே கொடுத்திருக்கார், அதான் அதை நம்ம சரியான பாதையில நம்ம உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டும். ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம மிஸ் பண்ண கூடாது. நற்பாதையில் சென்று அதாவது மேன்மையான நிலையை அடையறதுக்கான மார்க்கத்தை நாம வந்து தேடிக்கொள்ள வேண்டும். சோ இந்த இடத்துல வந்து இதனால் ஜட உலகின் துவக்கத்திற்கு முன்பே இல்லையா, இந்த படைக்கிறதே வந்து அவர்தான், அதுக்கு முன்னாடியே பகவான் இருந்திருக்கார் இல்லையா, அனாதியாக. சோ ஆனால் அதற்கு முன்னாடியே அவருக்கு ரூபம் உண்டு என்பதை வந்து இந்த இடத்துல இருந்து நம்மளால புரிந்து கொள்ள முடிகின்றது. ஜட உலகில் ஆகாயம் மிக மிக மென்மையானது என்று கருதப்படுகின்றது. ஸோ ஐ திங்க் பிரபுபாதருடைய விளக்கத்திலிருந்து அவர் சொன்னதை நாம we have to take it upfront and then move forward இல்லையா? பிரம்ம ஜோதிர் தான் வந்து ஆகாயமே இல்லையா? பகவானுடைய திரு உடலில் இருந்து எழக்கூடிய அந்த பிரகாசம் தான், அதுதான் பிரம்ம ஜோதிர். அந்த பிரம்ம ஜோதிர் தான் வந்து ஆன்மீக ஆகாயம். அந்த ஆன்மீக ஆகாயனுடைய எக்ஸ்டென்ஷன் தான் பௌதிக ஆகாயம் என்று கூட நாம் இந்த இடத்துல பார்க்க வேண்டும். சோ ஆன்மீக ஆகாயத்திற்கும் பௌதிக ஆகாயத்திற்கும் இருக்கக்கூடிய ஒரே திரை எதுன்னா மகத்தத்துவம் தான். அந்த மகத்தத்துவம் தான் நம்மள வந்து ஒரு சுவராக நமக்கு வந்து அதாவது நிற்கின்றது. தட் இஸ் த டிவைடிங் ஃபேக்டர். சோ ஆன்மீக உலகத்திற்கும் பௌதிக உலகத்திற்கும் நமக்கு இருக்கக்கூடிய அந்த திரை எதுனாக்கா மகத்தத்துவம். அந்த 7 லேயர்ஸ் இல்லையா, மனம், அகங்காரம், 5 விதமான பஞ்சமகாபூதங்கள் வந்து திரையாக நிற்கின்றது. சோ இதே ஒரே ஆகாயம் தான் இருக்கிறதே. அந்த ஒரு ஆகாயத்தை வந்து ஸ்பிளிட் அப் வந்து நம்ம பாகவதத்துல நம்ம படிச்சுட்டு தான் வரோம் இல்லையா? சோ மனம், புத்தி மற்றும் பொய் அகங்காரம் ஆகியவை ஆகாயத்தை விட இன்னும் மென்மையானது இல்லையா? திஸ் ஆர் ஆல் நம்ம ஒவ்வொரு உயிர் வாழையிலும் இருக்கக்கூடிய ஒன்று இல்லையா? சோ இந்த மனசு, புத்தி, அகங்காரம், பொய் அகங்காரம் என்பது இன்னும் வந்து மென்மையானது. ஆனால் 8 புற மறைப்புகளுக்கும் பரமசக்தியான புற மறைப்புகளே என்று விளக்கப்பட்டுள்ளது. அதாவது பகவானிடமிருந்து பிரிந்து வந்த 8 ஜடசக்திகள். சோ அது வந்து பாத்தீங்கன்னாக்கா மறைப்புகளாக வந்து விளக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே பரமபுருஷர் பௌதிக வர்ணனைகளுக்கும் கற்பனைகளுக்கும் அப்பாற்பட்ட திவ்ய புருஷர் ஆவார் இல்லையா? எப்போ நாம் இந்த 8 ஜடசக்திகளை தாண்டி செல்கின்றோமோ அப்பதான் பகவானுடைய, அதுவும் பிரிஜாரிவரை தாண்டி பிரம்ம ஜோதிர் எனக்கூடிய அவருடைய அந்த ரூபத்திலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த பிரகாசம் தான் ஆகாயமாக தோன்றி, சோ அதுக்கு தாண்டி அதுக்கு பின்னாடி போனாதான் நம்ம வைகுண்டம் கோலோகம் பகவானையே காண முடியும். சோ இதெல்லாமே இதற்கெல்லாம் அப்பாற்பட்டவர் திவ்ய புருஷராவர் என்பதை நம்மளால இந்த இடத்துல புரிந்து கொள்ள முடியும். இங்க நிர்விசேஷனம் பத்தி நான் ஆல்ரெடி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். விசேஷனம் என்பது குணாதிசயங்களுக்கு சம்பந்தப்பட்ட ஒன்று. சோ இங்க இந்த பௌதீகத்திற்கு சம்பந்தப்பட்டது 3 குணாதிசயங்கள். எப்பொழுது நாம நிர் என்றாலே அதற்கு மேம்பட்டு, அப்பாற்பட்டு என்று அர்த்தம். ஆக்சுவலி எபோவ் ஆல், அதாவது நாம் என்ன சொல்கின்றோமோ அதற்கு மேற்பட்டு என்று அர்த்தம். சோ இங்க வந்து விசேஷனம் குணம் என்று சொல்லப்படும் போது இந்த குணாதிசயங்களுக்கு மேம்பட்டதாக, அப்பாற்பட்டதாக, அதாவது 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டதாக இருக்கக்கூடிய நிலைதான் வந்து நிர்குணம், நிர்விசேஷனம். அதனால் நம்ம வந்து விசேஷனம் என்றால் குணங்கள், ஆகவே நிர் என்ற சொல்லை சேர்க்கும் பொழுது பௌதீக குணங்கள் அற்றவர் என்பதை இது குறிக்கின்றது. சோ உன்னதமான நிலையில் இருந்தால் அல்லாது பகவானின் உன்னதமான உருவை அறிவது சாத்தியமல்ல. சோ அந்த பிரம்ம ஜோதியரை கடந்து அதற்கு அப்பால் இருக்கக்கூடிய வைகுண்டம் கோலோகத்தில் இருக்கக்கூடிய, அதாவது எல்லாம் வல்ல இறைவனுடைய ரூபம் வந்து
எப்பொழுதுமே அது சூக்ஷ்மமானது, மிருதுவானது, மென்மையானது, அதுவும் பாத்தீங்கன்னாக்கா மேன்மையானது, உன்னதமானது என்பதை இந்த பதத்திலிருந்து விளக்கப்பட்டிருக்கின்றது. எஸ் பிரியா பாலாஜி மாதாஜி, நீங்க வாசிங்க. அமுனி பகவத் ரூபே மயாதேஹி அனுவர்ணிதே உபய அபினா கிரஹணந்தி மாயா சிருஷ்டே விபசிதஹ. எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அமுனி பகவத் ரூபே மாயாதேஹி அனுவர்ணிதே உபே அபிநக்ருஹணந்தி மாயா சிருஷ்டே விபஸ்சிதஹ. அமுனி இவ்வெல்லா பகவத் பரமபுருஷரை ரூபே ரூபங்களில் மாயா என்னால் தே உமக்கு ஹி நிச்சயமாக அனுவர்ணிதே முறையே விவரிக்கப்பட்ட உபே இரண்டும் அபி அதுவும் ந ஒரு பொழுதும் இல்லை கிருணந்தி ஏற்கிறார் மாயா பகிரங்க சிருஷ்டே அவ்வாறு சிருஷ்டிக்கப்பட்டிருப்பதால் விபசித அறிந்தவரான கல்விமான். மொழிபெயர்ப்பு. உமக்கு பௌதீக கோணத்திலிருந்து இப்பொழுது நான் விளக்கியதை போல் மேற்குறிப்பிட்ட பகவானின் ரூபங்களில் எதுவும் அவரை நன்கறிந்துள்ள பகவத் பக்தர்களால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. பொருளுரை. குறிப்பிட்டது போல் அருவவாதிகள் பரமபுருஷரை பற்றி இரு விதமாக எண்ணுகின்றனர். ஒரு புறம் பகவானை அவரது விஸ்வரூபத்தில் அல்லது எங்கும் பரந்துள்ள பிரபஞ்ச ரூபத்தில் அவர்கள் வழிபடுகின்றனர். மறுபுறம் பகவானின் தோற்றுவிக்கப்பட்டதாகும் தோற்றுவிக்கப்படாததும் விவரிக்க முடியாததுமான சூட்சும உருவத்தை பற்றி அவர்கள் எண்ணுகின்றனர். பரமனை பற்றிய ஸ்தூல மற்றும் சூட்சும கண்ணோட்டங்கள் முறையே மதமும் சம்மதம் மற்றும் அத்வைதம் எனும் தத்துவங்களை குறிக்கின்றன. ஆனால் கற்றுணர்ந்தவர்களான பகவானின் தூய பக்தர்கள் பகவானின் உண்மையான நிலையை அறிந்திருப்பதால் இவ்விரு தத்துவங்களும் அவர்களால் நிராகரிக்கப்படுகின்றன. பகவத்கீதையின் 11ஆம் அத்தியாயத்தில் இது மிகவும் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அத்தியாயத்தில் பரம புருஷரான ஸ்ரீ கிருஷ்ணருடைய விஸ்வரூபத்தை பற்றிய அர்ஜுனனின் அனுபவம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அனிருத்த பூர்வம் ரிஷிதோ அஸ்மி திருஷ்ட்வா பயேன சப்ரவ்யத்யதம் மனோ மே தத் ஏவமே தர்சய தேவம் ரூபம் பிரசீத தேவேச ஜகத்வாச. பகவத்கீதை 11.45. அர்ஜுனன் பகவானின் பிரபஞ்ச உருவத்தை விஸ்வரூபம் இதற்கு முன் கண்டதே இல்லை. ஆனால் இந்த ரூபத்தை அவர் கண்ட பொழுது அவரது ஆவல்கள் திருப்தி அடைந்தன. ஆனால் ஒரு தூய பக்தர் எனும் முறையில் பகவானிடம் அவருக்கு இருந்த ஆழ்ந்த பற்றின் காரணத்தால் பகவானின் அத்தகைய ரூபத்தை காண்பதில் அவர் மகிழ்ச்சி அடையவில்லை. பகவானின் பிரம்மாண்டமான ரூபத்தை காண அவர் அஞ்சினார். எனவே தமக்கு பிரியமான 4 கரங்களுடன் கூடிய நாராயண ரூபத்தை அல்லது கிருஷ்ணரின் ரூபத்தை ஏற்குமாறு அர்ஜுனன் பகவானிடம் வேண்டினார். தம்மை நானாவிதமான ரூபங்களில் வெளிப்படுத்தும் பரம ஆற்றல் பகவானுக்குண்டு என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் திரிபாத் விபூதி என்று அழைக்கப்படும் பகவானின் ராஜ்யத்தில் அல்லது வசிப்பிடத்தில் நித்தியமாக காட்சியளிக்கும் அவரது ரூபங்களில் மட்டுமே பகவானின் தூய பக்தர்கள் ஆர்வம் கொண்டுள்ளனர். திரிபாத் விபூதியில் உள்ள பகவான் 2 வகையான ரூபங்களில் நம்மை வெளிப்படுத்துகிறார். ஒன்று 4 கரங்கள் கொண்ட ரூபம், மற்றது 2 கரங்கள் கொண்ட ரூபம். ஜட தோற்றத்தில் வெளிப்படுத்தப்பட்டுள்ள விஸ்வரூபத்திற்கு எண்ணற்ற கரங்களும் எல்லையற்ற பரப்பளவும் உள்ளன. அதில் உள்ள அனைத்தும் எல்லையற்றவையாகும். பகவானின் தூய பக்தர்கள் அவரை நாராயணர் அல்லது கிருஷ்ணர் எனும் அவரது வைகுண்ட ரூபங்களில் வழிபடுகின்றனர். சில சமயங்களில் ஸ்ரீராமர், ஸ்ரீ கிருஷ்ணர் மற்றும் ஸ்ரீ நரசிம்மரை போன்ற பகவானின் அதே வைகுண்ட ரூபங்கள் ஜட உலகிலும் இருக்கின்றனர். இதனால் தூய பக்தர்கள் இவர்களையும் கூட வழிபடுகின்றனர். வழக்கமாக ஜட உலகில் காணப்படும் அம்சங்களுக்கு வைகுண்ட லோகங்களில் இருப்பு கிடையாது. எனவே அவற்றை தூய பக்தர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. முதல் துவக்கத்தில் இருந்தே தூய பக்தர்கள் வழிபட்டு வருவது வைகுண்ட லோகங்களில் உள்ள பகவானின் நித்திய ரூபங்களாகும். பக்தரற்றவர்களான அருவவாதிகள் பகவானின் பௌதீக ரூபங்களை கற்பனை செய்கின்றனர். இதனால் இறுதியாக அவர்கள் பகவானின் அருவமான பிரம்ம ஜோதியில் கலக்கின்றனர்.
ஆனால் பகவானின் தூய பக்தர்கள் ஆரம்பத்திலும் பூர்ணமான முக்தி நிலையிலும் நித்தியமாக பகவானை வழிபடுவர்களாக இருக்கின்றனர். தூய பக்தர்களின் வழிபாடு ஒரு பொழுதும் நின்று விடுவதே இல்லை. ஆனால் அருவவாதியின் வழிபாடு அவனுடைய முக்திக்கு பின் அல்லது பிரம்மஜோதி எனப்படும் பகவானின் அருவமான ரூபத்தில் அவன் கலந்து விடும் பொழுது நின்று விடுகிறது. ஆகவே தூய பக்தர்கள் இங்கு விபசித என்று விவரிக்கப்படுகின்றனர். அதாவது பகவானை பற்றிய அறிவில் பூரண அறிவு படைத்தவர்கள் என்பது இதன் பொருளாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அமூனி பகவத் ரூபே மயாதேஹி அனுவர்ணிதே உப அபி நா கிருஹநந்தி மயா சிருஷ்டே விபஷிதஹ. அமூனி இவ்வெல்லாம் பகவத் பரமபுருஷரை ரூபே ரூபங்களில் மயா என்னால் தே உமக்கு ஹி நிச்சயமாக அனுவர்ணிதே முறையே விவரிக்கப்பட்ட உபே இரண்டும் அபி அதுவும் நா ஒருபோதும் இல்லை ஒரு பொழுதும் இல்லை. கிரகந்தி ஏற்கிறார். மாயா அப்படின்னா பகிரங்க இல்லையா, அதாவது யோகா மாயா மகாமாயா. ரெண்டுமே நம்ம தெரிஞ்சுக்கணும். மாயை என்றாலே பகிரங்க சக்திக்கு சம்பந்தப்பட்டது. சிஷ்டே அவ்வாறு சிருஷ்டிக்கப்பட்டிருப்பதால் விபசிதக அறிந்தவரான கல்விமான், அதாவது நன்கு கற்றறிந்த ஞானத்தில் நிலை பெற்று பகவானின் பக்தராக இருப்பவர்கள் இந்த விராட் ரூபமும் சரி, இந்த அதாவது பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட ஸ்தூல மற்றும் சூக்ஷ்மத்துல அவங்களுக்கு நம்பிக்கை எல்லாம் கிடையாது. அவர்களுடைய ஒரே ஒரு நம்பிக்கை வைகுண்டம் கோலோகத்தில் இருக்கக்கூடிய பகவானின் ரூபங்களின் மீதுதான் இல்லையா. அதனாலதான் ஆழ்வார்கள் எல்லாரும் கூட பாத்தீங்கன்னா பகவானுடைய ஸ்ரீசுக்திகள். அவர்கள் எல்லாமே தோற்றுவிக்கப்பட்டார்கள், அங்கெங்கு கண்டெடுக்கப்பட்டார்கள். அதனால அவங்க எல்லாருமே பகவானுடைய அவருடைய லீலைகள், அவரை இன்னும் நினைவு கூற வேண்டும். எப்பொழுதெல்லாம் இங்கே அறப்பழக்கங்கள்ல பாத்தீங்கன்னா டீவியேஷன் இல்லையா, நாம விலகி செல்ல தயாராகும் பொழுது அப்பொழுதெல்லாம் மனிதன் மீண்டும் அந்த அறப்பழக்கங்களில் அனுமதிக்கப்படுகின்றான். கொரோனா வர்றதுக்கு முன்னாடி நாம் எல்லாரும் கூட இந்த வெரி டீவியேஷன் பார்த்துதான், கொரோனா வந்த பிறகுதான் இந்த பகவத்கீதை என்ன பாகவதம்னா என்ன அப்படின்னா ஒரு பேரழிவு அதாவது பெரும் துக்கம் என்று வரும் பொழுதுதான் நமக்கு கடவுள் என்பவரை ஒருவர் இருக்கின்றார் என்று அவரை தேடி செல்லணும்ன்ற அந்த மனசு கூட நமக்கு வருகின்றது. எது வரைக்கும் பௌதீகத்துல நாம லயித்து கொண்டு அதன் மீது பற்றுதல், அதிலே நம்ம சாட்டிஸ்பாக்சனா வாழ்ந்துட்டு இருக்கோமோ அது வரைக்கும் நாம கடவுள் இருக்கிற பக்கம் திரும்பி பார்ப்பது கிடையாது. அவ்வளவு நம்ம கிராட்டிடியூடே இல்லாம போயிடுறோம். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பலங்கள் எல்லாமே அவருடைய, நம்ம எல்லாருமே கடன் பட்டவர்கள் தான் இல்லையா, அதையெல்லாம் உபயோகப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். சோ ஆனா எங்கிருந்து வருகின்றது? இது எல்லாம் வல்ல இறைவனுடைய படைப்பில் இருந்துதான் வருகின்றது. சரி, அதாவது நம்ம கஷ்டப்பட்டா கூட சம்பாதித்தா கூட மீண்டும் அதை எந்த வஸ்துவை நம்ம உபயோகப்படுத்துகின்றோம்? இங்க பகவான் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வளங்களை தான் நாம உபயோகப்படுத்துகிறோம். அதனால உபயோகப்படுத்தக்கூடிய அந்த நன்றி கடனை கூட நாம திரும்பி செலுத்துவது கிடையாது, திரும்பி பார்ப்பதே கிடையாது. எப்பொழுது நாம பௌதிகத்தில் ஈர்க்கப்பட்டு பௌதிகத்திலே நாம ரொம்பவுமே திருப்தி கொண்டு வாழ்கின்றோமோ அது வரைக்கும் கடவுள் ஒருத்தர் இருக்கார் என்பதை நாம திரும்பி பார்ப்பது கிடையாது. இதுதான் குவாலிட்டி, மனிதனுடைய குவாலிட்டியே இதுதான். யாரையுமே நம்ம குறை சொல்ல முடியாது. எவ்ரிவன் ஹேஸ் டு பாஸ் த்ரூ திஸ் இல்லையா. ஏன்னா இது 3 குணங்களால கவரப்பட்டிருக்கின்றது. நாம மாயையில் சிக்கிக் கொண்டு இருக்கின்றோம். எதுவரைக்கும் இந்த மகாமாயின் சிக்கலில் நாம மாட்டிக்கொண்டிருக்கின்றோமோ, அஞ்ஞானத்திலே நாம் உழண்டு கொண்டிருக்கின்றோமோ அது வரைக்குமே இந்த தன்மைகள் எல்லாமே நம்ம கிட்ட குவாலிட்டிஸ் எல்லாமே இருக்கும். எப்பொழுது நம்ம பகவானின் தரப்பில் திரும்பி பார்க்க ஆரம்பிக்கின்றோமோ அப்பொழுது நமக்கு விடுதலைக்கான மார்க்கமும் நமக்கு தென்படுகின்றது. சோ உமக்கு பௌதீக கோணத்திலிருந்து இப்பொழுது நான் விளக்கியதை போல மேற்குறிப்பிட்ட பகவானின் ரூபங்கள் எதுவும் அவர் நன்கறிந்துள்ள பகவத் பக்தர்கள், இங்க அறிந்த கல்விமான் அப்படின்னு விபசிதக அப்படின்றது யாரை குறிக்கின்றது என்றால் பக்தர்களை குறிக்கின்றது, தூய பக்தர்களை குறிக்கின்றது. சோ பகவானுடைய உன்னதமான பக்தர்கள் அவருடைய நித்திய ரூபம் எங்கே இருக்கின்றது என்பது அவர்களுக்கு தெரியும். இந்த விராட் ரூபம் கூட நமக்கு டெம்பரரியான ஒரு இதுதான் இல்லையா. காலத்தின் கட்டாயத்திற்கேற்றவாறு படைக்கல் காத்தல் அழித்தல் என்னும் அந்த சூழ்நிலைக்கேற்றவாறு அது செயல்பட்டு கொண்டே இருக்கும். இது நம்ம இந்த பௌதீக கண்ணோட்டத்துல பார்க்கிறவங்களுக்கு நம்மள மாதிரி இருக்கக்கூடிய இந்த ரூபம் பகவானுக்கு உண்டு அப்படிங்கிறத நாம விளக்குறதுக்காக தான் இத்தனை ஸ்லோகங்களுமே எடுத்துரைக்கப்பட்டது
இல்லையா? ஸோ இது பேசிக் லெவல்ல இருக்கிறவங்க, கனிஷ்ட அதிகாரி நிலையில இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இதை விளக்கணும்னா இதை வச்சுதான் அவங்க கம்பேர் பண்ணி எஸ் இது எல்லாமே அங்கிருந்து தான் வருது, இது விராட் ரூபம் அப்படிங்கறது எல்லாமே புரிந்து கொள்ள முடியும். ஆனால் உண்மையிலே இது மொத்த உருவமே அவர்தான் இல்லையா? அவர்தான் படைத்தார். அப்படி இருக்கும் பட்சத்துல அவருடைய பகிரங்க சக்தியால் படைக்கப்பட்டது. இது எப்பவுமே அழிவுக்கு உட்பட்டது என்பதை உணர வேண்டும். நித்தியமானது அவருடைய உருவம் வைகுண்டம் கோலோகத்துல இருக்குன்றதையும் நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ ஒரு பக்தனானவனுக்கு இது கண்டிப்பாக புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் உண்டு என்று படக்கூடிய ஸ்லோகம் தான் இது. சோ மெட்டீரியல் இந்த பௌதிக இயற்கையில இருக்கக்கூடிய ரூபத்தை அவர்கள் என்றைக்கும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படிங்கிறது மேலும் அர்ஜுனன் கூட ஏற்றுக்கொள்ளவில்லை இல்லையா? அந்த விராட் ரூபத்துல எல்லாத்தையுமே பார்த்தார் இல்லையா? மேல இருக்கக்கூடிய லோகங்கள்ல இருக்கக்கூடிய தேவர்கள் எல்லாரையுமே பார்த்தார் அவர். சோ ரிஷி முனிகளையும் பார்த்தார், கீழே உலகங்களையும் பார்த்தார், எல்லாருமே அந்த விராட் ரூபத்துல பார்த்தார். ஆனா அவரை அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அவருக்கு இல்லை. ஏன்னா அவருக்கு அந்த விராட் ரூபத்துல எதெல்லாம் நடக்க போகின்றதோ பிற்காலத்துல அதையும் அவர் கண்டார். பயமும் வந்தது. முதலில் ஆச்சரியப்பட்ட அவர் கை கூப்பிய வண்ணம் தொழ ஆரம்பிச்சார் இல்லையா? அதுக்கப்புறம் அது அந்த விராட் ரூபத்திற்குள்ள அந்த போர்ல எல்லாருமே இருக்கக்கூடியவங்க எல்லாருமே மகாரதர்கள் எல்லாம் கூட அந்த பகவானுடைய திருவாய்க்குள் அந்த பற்களுக்கு கோரமான பற்களுக்கிடையில் நசுக்கப்படுவதை எல்லாம் கண்ட பிறகு அவர் கலக்கம் அடைகின்றார். மேலும் அவர் அவருடைய 4 கைகளுடைய ரூபத்தை காட்டி அருளுமாறு வேண்டிக் கொள்கின்றார். பகவானும் அவருடைய 4 கைகளுடைய ரூபத்தை காட்டி பிறகு அவனை சமாதானப்படுத்த, அதாவது ஊக்குவிப்பதற்காக தன்னுடைய 2 கைகளுடைய ரூபத்தையும் அவர் காட்டி அருள்கின்றார் இல்லையா? சோ வணங்குதற்குரிய அந்த உருவம் 2 கைகளுடையதான். நம்ம கூட 3 நிலைகள் படிச்சிருக்கோம் இல்லையா? இந்த 3 நிலைகள் என்னன்னாக்கா, அதாவது அப்சல்யூட் பிரம்மன், அதாவது பிரம்மன், பரமாத்மா மற்றும் பகவான். இங்க திரிபாத, நம்ம ஏகபாதம் திரிபாதம் என்னன்றத நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? சோ திரிபாதம் என்பது என்னன்னா, நம்ம அத மேல் லோகங்கள், அதாவது நம்ம இந்த கீழ் உலகங்கள், இதை பற்றி எல்லாம் நம்ம திரிபாதத்துல படிச்சிருக்கோம். நம்ம நான் கண்டிப்பா கொஸ்டின் கேட்பேன், திரிபாதம் என்றால் என்னன்றது நீங்க இப்ப சொல்லணும் இந்த கிளாஸ் முடிஞ்ச பிறகு. மேற்குறிப்பிட்டது போல் அருவவாதிகள் பரமபுருஷரை பற்றி இருவிதமாக எண்ணுகின்றனர். ஒரு புறம் பகவானை அவரது விஸ்வரூபம் இல்லையா? இது எல்லாமே மெட்டீரியலிஸ்டிக். இதுல இருந்து நம்ம ஸ்பிரிச்சுவலுக்கு போகக்கூடிய அந்த மார்க்கத்துல இருக்கிறவங்களுக்கு இப்படி இந்த விதத்துல எடுத்து சொல்லும் பொழுதுதான் அவங்களால ஈஸியா புரிந்து கொள்ள முடியும் இல்லையா? சோ அந்த நிலை விராட் ரூபத்தை பற்றி சொல்வது. மேலும் அருவா தோன்றாத அந்த நிலையில் இருக்கின்றார், பிரம்மமாக இருக்கின்றார், பரபிரம்மமாக இருக்கின்றார், ஆற்றலாக இருக்கின்றார் என்று சொல்லக்கூடியது இன்னொரு நிலை இல்லையா? மற்றொரு புறம் தோற்றுவிக்கப்படாததும், அதாவது அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம், அவ்வியக்தம் இல்லையா? விவரிக்க முடியாததும், நம்மளால விவரிக்கவே முடியாது அந்த சூக்ஷ்மமான உருவத்தை பற்றியும் அவர்கள் எண்ணுகின்றனர். ஸ்தூலம் மற்றும் சூக்ஷ்மம் இது வரைக்கும் படிச்ச ஸ்லோகங்கள்ல அதுதான். ஸ்தூலம் என்பது பிசிக்கல் ஸ்ட்ரக்சர் இல்லையா? நம்மளால பார்க்க முடியறது. சூக்ஷ்மம் என்பது மனசு, புத்தி, அகங்காரம். இது குவாலிட்டிஸ் ஆக்சுவலி. அது நம்ம ஒன்லி வித் உணரதான் முடியும், பார்க்க முடியாது. இந்த நிலைகளில் பரமனை அவர்கள் நினைக்கிறார்கள். பரமனை பற்றிய ஸ்தூலம் மற்றும் சூக்ஷ்ம கண்ணோட்டங்கள் முறையே எம்மதமும் சம்மதம் மற்றும் அத்வைதம் என்றும் தத்துவங்களை குறிக்கின்றன. பிரம்மம் இல்லையா? சோ பரபிரம்மம் அந்த ஆற்றலை பற்றி சொல்வதுதான் அத்வைதம். வெறுமனே சக்தி ரூபம் மட்டும்தான், பகவானுக்கு ரூபமே கிடையாது என்று அடித்து சொல்பவர்கள் அத்வைதிவாதிகள். ஆனால் கற்றுணர்ந்தவர்கள், பகவானின் தூய பக்தர்கள் பகவானின் உண்மையான நிலையை அறிந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு தெரியும் மேல் இருக்கக்கூடிய வைகுண்டம் கோலோகத்தில் இருக்கக்கூடியவர் பகவான் நித்திய ரூபத்தை கொண்டவர். அந்த ரூபங்களில் தான் அவர்கள் சேவிக்கிறார்கள் இல்லையா? நம்ம கோலோக சாட்ல கூட பார்த்திருக்கோம் அநேக வைகுண்டங்கள். அங்கேயும் ஒவ்வொரு வைகுண்டத்திற்கும் பாத்தீங்கன்னா பகவானுடைய அவருடைய விரிவங்கங்களாக இருக்கக்கூடிய சங்கர்ஷ்ணர், அனிருத்னர், இவங்க எல்லாருமே, வாமனர் எல்லாரும் கூட இருக்காங்க அந்த இடத்துல. நரசிம்மர் வைகுண்டங்கள்ல மேல அயோத்தியை என்று ஒன்று உண்டு. அங்கேயும் ராமர், சீதை மற்றும் லக்ஷ்மணர், ஹனுமனோடு இருக்கக்கூடியதையும் நம்ம கோலோக சாட்ல பார்த்திருக்கோம். மேலும் அங்கே அதுக்கு மேல இருக்கக்கூடியது கோலோக விருந்தாவனத்துல ராதா கிருஷ்ணர், அவர் பசுக்கள் எல்லாவற்றையும், அதே மாதிரி அவனுடைய கோப கோபிஸ் எல்லாருமே நம்ம
பார்த்திருக்கோம் இல்லையா? அந்த சார்ட்ல பாத்தீங்கன்னா இத்தனையுமே அங்க கொடுத்திருக்காங்க. சோ அந்த ரூபங்கள்ல தான் வந்து நாம இந்த இடத்துல வந்து பகவானை சேவிப்போம். ஆக்சுவலி யார் என்றால் தூய்மையான பக்தர்கள். அவர்கள் எல்லாமே அந்த மேன்மையான அந்த விரிவங்கங்களுடைய ரூபங்களை மட்டும்தான் மனதில் லயித்து அவர்கள் வந்து பக்தியை வந்து செலுத்துவார்கள். ஆனால் இங்க இருக்கக்கூடிய அநேக, அதாவது பாத்தீங்கன்னா விராட் ரூபத்துல வந்து நாம வந்து பக்தர்கள் சேவிக்க மாட்டார்கள். அவர்களுக்கு தேவை அந்த உன்னதமான ரூபம், நித்தியமான ரூபம், அந்த வழிபாடு மட்டும்தான். இந்த விராட் ரூபத்தினுடைய இது எல்லாமே பக்தர்கள் வந்து இனிமேதான் பக்தர்கள் ஆகக்கூடிய அந்த பக்குவ நிலைக்கு வரக்கூடியவர்களுக்கு தான் இது வந்து உதவும். ஆக்சுவலி இல்லை என்றால் அது வெறுமனே ஆற்றல் என்று நினைக்கிறோம் இல்லையா? இந்த பௌதிக இயற்கையே பகவானுடைய ரூபம் என்று சொல்லும் பொழுது ஆற்றலால் அவர்கள் வந்து பகவானை வந்து சேவிப்பவர்களுக்கு தான். அவர்கள் இணைவது பகவானோடு சென்று பிரம்ம ஜோதியில் இணைகிறார்கள். அதுதான் அவர்களுடைய இலக்கு. சோ 5 விதமான முக்திகள்லயே வந்து த லீஸ்ட் முக்தி வந்து பிரம்ம ஜோதியில் கலப்பதுதான். ஏனென்றால் நம்முடைய ஆத்மா எனக்கூடிய அந்த நிலையும் நாம வந்து இழந்து விடுகின்றோம் இல்லையா? அதுல வந்து மர்ஜ் ஆயிடுறோம் நம்ம வந்து. சோ அதுக்கு மேல பகவானுக்கு வந்து பக்தி தொண்டு புரிவதற்கான மார்க்கம் என்பதே நமக்கு கிடையாது. சோ இறை அருள் என்று நாம பெறணும்னு நினைக்கும் பொழுது எப்பொழுதுமே நித்திய சேவை செய்ய வேண்டும் என்ற அதுதான் நம்ம சைத்தன்ய மகாபிரபுடைய சிஷ்டாஷ்டகத்துல கூட அதுதான் சொல்லியிருக்காரு இல்லையா? அவரும் அதை தான் வேண்டார். சோ பீயிங் ஸ்வயம் பகவான், அவரே அவதாரமாக வந்திருந்தாலும் தன்னை வந்து அவர் வந்து எனக்கு அந்த பிராப்தத்தை வழங்குங்கள் என்றுதான் அவர் கேட்கின்றார். நாதனம் நாஜனம் நா சுந்தரின் இல்லையா? கவிதாமே கவிய காமையே மம ஜன்மனி ஜன்மனீஸ்வரே பவதாத் பக்திர் ஹைஸ்துகே துவயி அப்படின்னு தான் அவர் சொல்றார் இல்லையா? சோ அப்படின்னா அவர் வந்து எனக்கு எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலுமே எனக்கு தனம் வேண்டாம், பெண் வேண்டாம், என்னை ஃபாலோ பண்ணக்கூடிய ஜனங்களும் எனக்கு தேவையில்லை. மம ஜென்மனீஸ்வரே என்று சொல்றார். ஆக்சுவலி மம என்றால் நான், ஜென்மங்கள் எடுத்தாலுமே பவதாத் பக்தி ஹைத்துகி துவயின்னு சொல்றார். எனக்கு தங்களை வந்து சேவிக்க கூடிய அந்த மார்க்கத்தை மட்டும் எனக்கு வழங்குங்கள் அப்படின்னு மட்டும்தான் அவர் வந்து கேட்கின்றார். சோ அப்படி இருக்கும் பொழுது இருவித தத்துவங்கள் கொண்டது அவர்கள் இந்த இருவிதமான தத்துவங்கள் வந்து நிராகரித்து விடுகிறார்கள். பௌதிகத்தின் தலப்பு இருக்கக்கூடிய இந்த ஸ்தூலமும் சூக்ஷ்மமும் வந்து பக்தர்கள் எப்பொழுதுமே நிராகரித்து விடுகிறார்கள். சோ பகவத்கீதையின் 11ஆம் அத்தியாயத்துல வந்து அர்ஜுனரும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பின்வரக்கூடிய ஸ்லோகத்துல அத்ருஷ்ய பூர்வம் ருஜிகேதோ அஸ்மின் திருஷ்டுவா பயனேஷ்வா பிரவ்யதம் மனோமே தத் ஏவமே தர்ஷய தேவரூபம் பிரசீதேவஷ ஜெகன்னிவாசா அப்படின்ட்டார். அதாவது ஜெகன் நிவாசா, அதாவது ஸ்தலம் இல்லையா? அவருடைய பாதங்கள் தான் நமக்கு அடைக்கலமே. சோ இந்த ஜெகத்துக்கே அதிபதியா இருக்கக்கூடிய அவர் வந்து அவருடைய 2 கைகளுடைய தர்சனத்தை, இந்த ரூபம் அவருக்கு மனமோ அவருக்கு வந்து பயனேன்றார். பயம், ஹீஸ் கெட்டிங் ஃபியர். யாருக்கு? இந்த விராட் ரூபத்தை கண்ட பிறகு அத மேல் பக்தி செலுத்தக்கூடிய அந்த மனப்பக்குவம் வந்து அர்ஜுனருக்கு வரவில்லை. கண்டிப்பாக நமக்கு கூட அத்தகைய கோரங்களும் அந்த அனைத்தும் அந்த ரூபத்துல இருக்கும் பொழுது, பிரம்மாண்டமா இருக்கக்கூடிய அந்த ரூபத்துல நாம் எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது முதலில் நாம பிரமிக்கலாம். ஆனால் அத்தகைய உருவத்தோட நம்மளால பக்தி செலுத்த முடியுமா? போக்கஸ் பண்ணி அந்த ரூபத்தை கண்டிப்பாக முடியாது இல்லையா? சோ பயம் கூட ஏற்படும். என்ன பிற்காலத்துல என்ன நடக்க போகின்றது என்பதையும் வந்து அந்த ரூபத்துல காண முடியும். நம்மளுடைய ஃபியூச்சர் நம்மளால பார்க்க முடிஞ்சா நிம்மதி என்பதே இருக்காது. இட் இஸ் குட் as not to know the future. நாளைக்கு என்ன நடக்கும் நமக்கு என்பதை தெரியாமல் வாழ்வதுதான் நமக்கு, அதாவது நிம்மதியான வாழ்க்கை. நாளைக்கு என்ன நடக்கும்ன்றத வந்து முன்னாடியே தெரிஞ்சுட்டா நம்ம நாளைக்கு வரைக்குமே வந்து அதை வந்து அது எதிர்கொள்ளக்கூடிய சக்தி நமக்கு இருக்காது. பரீட்சித் மகாராஜ் 7 நாட்கள்ல மரணத்தை ஸ்வீகரிக்க போகின்றார் என்பதை தெரிந்து கொண்டார் இல்லையா? அந்த 7 நாட்கள் நம்மளா இருந்தாக்கா நம்ம என்ன ஃபீல் பண்ணுவோம்? நம்மளால வந்து ஒரு நிலை கொள்ள முடியுமா? ஆனா அவர் என்ன செய்தார்? அவர் ஒரு தூய பக்தர். சோ அந்த 7 நாட்களை வந்து பகவானுடைய தொண்டுல கழிக்கணும் முழுமையாக நினைச்சு உணவும், அதாவது பாத்தீங்கன்னா நீரும் கூட அருந்தாமல் அந்த பாகவதத்தை வந்து கேட்டறிந்தார். யாரிடமிருந்து? சுகதேவ கோஸ்வாமியிடமிருந்து. இந்த 18,000 ஸ்லோகங்களை வந்து 7 நாட்கள்ல வந்து கேட்டவர் வந்து பரீட்சித் மகாராஜ். சோ அப்ப அவருடைய பக்தி லெவல் எவ்வளவு இருக்கணும் அப்படிங்கறது வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் த குவாலிட்டி ஆஃப் ஏ பக்தன். சோ அந்த நிலைக்கு நாம் எல்லாரும் கூட உயர வேண்டும் என்ற பிரார்த்தனைகளோட நம்மினும் இந்த இதுல கண்டினியூ பண்ணலாம். அர்ஜுனன் பகவானின் பிரபஞ்ச உருவத்தை
இதற்கு முன்ன அவன் கண்டதே கிடையாது இல்லையா? அதனால பயனே பிரவித்தியதம் மனமே, மனசு வந்து ஒரு நிலை கொள்ளவில்லை அவனுக்கு வந்து. அவனால வந்து அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவனை வந்து நிலைப்படுத்தி கொள்ள முடியாமல் போனதால் பயத்தினால் வந்து பகவானிடத்தில் அவன் பிரார்த்தனை செய்கின்றான். என்ன செய்கின்றான்? தங்களுடைய அந்த தெய்வீகமான உருவத்தை எனக்கு காட்டி அருளுங்கள் அப்படின்னு கேட்கிறான். 2 கைகளுடைய 4 கைகளுடைய தெய்வீகமான ரூபத்தை காணும். ஏன்னா அதுதான் ஃப்ரெண்ட்லி நேச்சர். அதை பார்க்கும் பொழுது அவனுக்கு வந்து அதாவது பக்தி, அதாவது ஒரு அன்பு அதெல்லாமே தோன்றுகிறது. இந்த விராட் ரூபத்தின் மீது அவனால வந்து பக்தியோ அன்போ செலுத்த முடிவது கிடையாது. சோ உண்மையான பக்தர்களோட நிலையும் அதுதான் இருக்கும். சோ அந்த விராட் ரூபத்தின் மீது நம்மளால போக்கஸ் பண்ண முடியாது. ஆனால் 2 கைகளும் 4 கைகளுடைய நிலைகள் இருக்கக்கூடிய பகவானை நம்மளால போக்கஸ் பண்ணி பக்தி செய்ய முடியும் இல்லையா? சோ அதுதான் இந்த இடத்துல வந்து பொழுது அவர்கள் திருப்தி அடைகிறார். ஆனால் ஒரு தூய பக்தர் என்னும் முனையில் பகவான் அவருக்கு இருந்த ஆழ்ந்த பற்றின் காரணத்தால் தான் இந்த வேர்ட் அண்டர்லைன் பண்ணிக்கணும். அர்ஜுனனுடைய பக்தி தூய பக்தி. பகவானின் அத்தகைய ரூபத்தை காண்பதில் அவன் மகிழ்ச்சி அடையவே இல்லை இல்லையா? பயமும் கொண்டான். அவன் வந்து பகவானின் பிரம்மாண்டமான ரூபத்தை காண அவர் அஞ்சினார். எனவே தமக்கு பிரியமான அந்த 4 கரங்களுடைய நாராயண ரூபத்தை அல்லது கிருஷ்ண ரூபத்தை ஏற்குமாறு அர்ஜுனன் பகவானிடம் வேண்டினார். அதை விளக்குறது தான் அந்த ஸ்லோகமே. சோ அவர் வந்து பிரார்த்தனை செய்கின்றார், தங்களுடைய அந்த டிவைன் ரூபத்தை காட்டுங்கன்றார். இந்த விராட் ரூபம் வேண்டாம் எனக்கு வந்து உங்களுடைய கால ரூபமும் வேண்டாம். ஏன்னா விஸ்வரூபத்திலிருந்து நெக்ஸ்ட் கால ரூபத்தை காட்டுகின்றார் இல்லையா? அழிவு எல்லாம் அதுல பார்க்க நேர்கின்றது யாருக்கு? அர்ஜுனனுக்கு. அதனால பயத்தால் அவர் வந்து ஃபியூச்சர் நடக்க போறது பார்த்த பிறகு அவருக்கு வந்து பயமும் ஏற்படுகின்றது. ஆனால் தங்களுடைய ஃப்ரெண்ட்லியா இருக்கக்கூடிய அந்த 4 கையில ரூபம் அல்லது 2 கையில ரூபத்தை எனக்கு காட்டி அருளுங்கள், உங்களுக்கு தெய்வாம்சமா இருக்கக்கூடிய அந்த ரூபத்தை காட்டி அருளுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றார். தம்மை நானாவிதம் ரூபங்களில் வெளிப்படுத்தும் பரம ஆற்றல் பகவானுக்கு உண்டு என்பதில் சந்தேகம் இல்லை இல்லையா? அதனால திரிபாத விபூதி என்று அழைக்கப்படும் பகவானின் ராஜ்யத்தில் அல்லது வசிப்பிடத்தில் நித்தியமாக காட்சியளிக்கும் அவரது ரூபங்களில் மட்டுமே பகவானின் தூய பக்தர்கள் ஆர்வம் கொண்டுள்ளனர். சோ திரிபாத விபூதியில் உள்ள பகவான் 2 வகையான ரூபங்களில் தம்மை வெளிப்படுத்துகின்றார் இல்லையா? ஒன்று 4 கைகள், இன்னொன்று 2 கைகள் ரூபத்துல. சோ மற்றும் அந்த ஜட தோற்றத்தில் வெளிப்படும் பொழுது விஸ்வரூபத்தில் எண்ணற்ற கரங்கள் இல்லையா? எல்லையற்ற அவருக்கு அநேக வாய்கள், அநேக வயிறுகள், அநேகமான கரங்கள், கால்கள், இது எல்லாமே அந்த விஸ்வரூபத்துல அர்ஜுனன் வந்து கண்டான். சோ அந்த கோரமான பற்கள்ல வந்து அனைவரையும் நசுக்கப்படுவது, அந்த வாயில வரக்கூடிய அந்த ஜுவாலையில வந்து நசுக்கப்படுவதை வந்து அர்ஜுனன் வந்து கண்டான். அது அவனுக்கு பயத்தை வந்து உண்டு பண்ணியது. அதிலும் அனைத்து எல்லையற்றவையாகும் பகவானின் தூய பக்தர்கள் அவரை நாராயணர் அல்லது கிருஷ்ணர் என்னும் அவருடைய வைகுண்ட ரூபங்களில் வழிபடுகின்றனர் இல்லையா? நாம கூட மகாவிஷ்ணுவாக வழிபடுகின்றோம், நாராயணராக வழிபடுகின்றோம், கிருஷ்ணராக வழிபடுகின்றோம், ராமராக வழிபடுகின்றோம். இவர்கள் எல்லாம் மேலுலகத்தில் இருக்கக்கூடிய அந்த ரூபங்கள் தான். இங்கேயும் அதே ரூபங்கள்ல தான் பக்தர்கள் எல்லாம் வழிபடுகின்றார்கள் என்பதை இந்த இடத்துல வந்து அதாவது இந்த பொருளுரையில வந்து பிரபுபாதர் அவர்கள் விளக்கி இருக்கிறார். ஸ்ரீராமர், கிருஷ்ணர் மற்றும் ஸ்ரீ நரசிம்மர் போன்ற பகவானின் அதே வைகுண்ட ரூபங்கள் ஜட உலகிலும் இருக்கின்றன. இதனால் தூய பக்தர்கள் இவர்களை கூட வழிபடுகின்றனர். வழக்கமாக ஜட உலகில் காட்டப்படும் அம்சங்களுக்கு வைகுண்ட லோகத்தில் இருப்பு கிடையாது இல்லையா? இங்க இருக்கக்கூடிய அம்சங்கள் வந்து இந்த ஆற்றல் வந்து கம்மிதான். வைகுண்ட லோகத்தில் இருப்பது வந்து முழுமையான ஆற்றல். அங்கிருக்கக்கூடிய விரிவங்கங்கள் எல்லாமே ஒன்று போல ஒத்ததுதான். சோ கிருஷ்ணருடைய விரிவங்கம், பலதேவர் எல்லாமே ஆற்றல்கள் வந்து ஒரே மாதிரியான தன்மையை கொண்டது. ஆனால் இந்த விராட் ரூபத்துல வந்து இந்த பூலோகத்துல, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பௌதிக உலகத்துல வந்து ஆற்றல் வந்து குறைவு. ஏனென்றால் இந்த இடத்துல வந்து நம்ம வந்து பார்க்கக்கூடிய தன்மை வந்து இந்த இடத்துல வந்து நாம வந்து காணக்கூடியது வந்து எல்லாமே வந்து இந்த பகவானுடைய பகிரங்க சக்திக்கு உட்பட்டது, அதாவது கீழான ஆற்றலுக்கு உட்பட்டது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். முதல் துவக்கத்திலிருந்தே தூய பக்தர்கள் வழிபட்டு வருவது வைகுண்ட லோகங்களில் பகவானின் நித்திய ரூபங்கள் ஆகும். பக்தர் அற்றவர்களின் அருவவாதிகள் பகவானின் பௌதிரிகம் கற்பனை செய்கின்றனர் இல்லையா? கற்பனையால பகவானின் ரூபத்தை நாம் என்றைக்கும் காணக்கூடாது. தூய பக்தி சேவை செய்யும் பொழுதே பகவானே அந்த திருவுருவத்தை நமக்கு காட்டி அருளணும் என்ற அந்த ஒரு பிரார்த்தனைகளோட நம்ம செய்யலாம். அவ்வளவுதானே தவிர கற்பனையில நம்ம வந்து ஒரு உருவத்தை வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாது. பூர்ணமான முக்தி நிலையில் நித்தியமான பகவானை வழிபடுபவர்களாகவே இருக்கின்றனர். தூய பக்தர்கள் வழிபாடு ஒரு பொழுதும் நின்று விடுவதே கிடையாது. சதா சர்வகாலம் பகவானை இருதயத்துல இருந்து கொண்டு அவர்கள் சேவித்துக் கொண்டே இருப்பார்கள். ஆனால் அருவவாதிகளின் வழிபாடு, அதாவது வெறுமனே பிரகாசத்தின் மீது நம்மளால போக்கஸ் பண்ணவே முடியாது இல்லையா? பிரம்மஜோதி எனப்படும் பகவானின் அருவமான ரூபத்தில் அவன் கலந்து விடும் பொழுது நின்று விடுகின்றது
இல்லையா? அவன் வந்து அதிலே மர்ஜ் ஆயிடணும்னு நினைக்கிறான். அதனால ஆகவே மேலும் அவன் பக்தி சேவை செய்வதற்கு அவனுக்கு வாய்ப்பு என்பது கிடையாது. ஆகவே தூய பக்தர்கள் இங்கு விபஷித் என்று விவரிக்கப்பட்டுள்ளனர். இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது விபஷித் லாஸ்ட், அதாவது பாத்தீங்கன்னா அறிந்தவரான, அதாவது ஞானம் கலந்தவர்கள், பக்தி கொண்டவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. சோ பகவானை பற்றிய அறிவில் பரிபூர்ணமான அறிவு படைத்தவர்கள் என்பது இதனுடைய பொருளாகும். அதாவது பகவானை பற்றி அந்த ஆன்மீகத்தன்மையான அந்த ஆற்றல்களை பற்றி அவர்கள் நன்கு அறிந்தவர்கள், யோக மாயை பற்றி புரிந்தவர்கள் அப்படின்றத பத்தி நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அந்தரங்க சக்தியை பற்றி உணர்ந்தவர்கள் என்று நாம் இந்த பதத்திலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். வாஞ்ச கல்பதாரூபியச கிருப சிந்து வேவச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோட்டி வைஷ்ணவர்களுக்கு நமஸ்காரங்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ நாம் இப்போ வில் ஸ்டார்ட் வித் தாமோதர அஷ்டகம். அதுக்குள்ள உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ், திரிபாதம் என்றால் என்ன மாதாஜி? சொல்லுங்க. திரிபாதிங்கிறது ஆன்மீக உலகத்துல பகவானுடைய ஸ்தலத்துல 3 பங்கு, பௌதிக உலகத்துல 1 பங்கு. எஸ் கரெக்ட் மாதாஜி. இன்னொரு டவுட் மாதாஜி, சொல்லுங்க. அவ்யக்தம்னு சொல்றீங்க. ஆமா. அந்த சமயத்துல எல்லாரும் போய் பகவான் இடத்துல ஒடுங்கி விடுறாங்கன்னு சொல்றீங்க. அப்ப அவர் திருப்பி வரும்பொழுது அப்படியே தூக்கத்திலிருந்து அது எப்படி மாதாஜி? அப்ப திருப்பியும் கருவுல இருந்து தானே வர முடியும்? இல்ல அனைத்துமே எப்படி இருக்கின்றதோ அப்படியே. இப்ப வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம உணவு உண்கின்றோம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து உணவு உண்ணும் பொழுது நம்ம வந்து இந்த என்னது சொல்லுவாங்க, குக்கும்பர், எப்பவுமே இந்த இதெல்லாம் சாப்பிடுவோம் இல்லையா, நேச்சர் திங்ஸ் நம்ம சாப்பிடுவோம் இல்லையா? அதே மாதிரி வந்து அடுத்து வந்து நம்ம வேக வச்ச சாப்பாடு எல்லாமே நம்ம சாப்பிடுறோம். ஸ்வீட் இது எல்லாமே ஒன்னு லேயரா தான் நம்ம சாப்பிடுறோம். சோ நம்ம வந்து வயிற்றுல போன பேர் எல்லாம் மிக்ஸ் ஆயிடுறது. ஆனா பகவானுக்கு அப்படி கிடையாது. நம்ம வந்து எந்த இது பாகம் வந்து முதல்ல போகிறதோ, அதாவது இந்த 14 லோகங்கள் இருக்கு இல்லையா, எந்த உலகம் வந்து முதல்ல போறதோ அந்த உலகம் தான் வெளியே வரும் ஃபர்ஸ்ட். இது வந்து பத்ம புராணத்திலயும் ரெஃபரன்சஸ் இருக்கு. ஓகே. சோ நம்ம வந்து இந்த வயிற்றுல இருந்து வரும்போது ஃபர்ஸ்ட் பிரம்மலோகம் அவருடைய இதுக்குள்ள போய் சென்று அடங்குகின்றது என்றால், மீண்டும் படைக்கும் பொழுது முதலில் பிரம்மலோகம் தான் வெளிப்படும். அந்த மாதிரி நம்மளால, அதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸ் வாசிச்சவங்களுக்கு யாருக்காவது தெரியும், ஃபர்ஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட்னு சொல்லுவாங்க இல்லையா? ஃபர்ஸ்ட் இன் எது முதல்ல, ஒரு ஸ்டாக்கோ ஒரு கியூவோ இருந்தாக்கா எது முதல்ல, கியூ தான் வந்து ஃபர்ஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட் இல்லையா? முதல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து என்ட்ரி ஆச்சுன்னா எக்ஸிட் அந்த ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் வெளியே வரும். அந்த மாதிரிதான் முதல்ல எது போறதோ அதுதான் வெளியே வரும். நமக்கு அப்படி கிடையாது இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளே கம்பேர் பண்ணிக்கிட்டா கூட நம்ம வயிற்றுல வந்து உணவு அருந்தும் பொழுது எதை முதல்ல சாப்பிடுறோமோ அது வெளியில வருமா? கண்டிப்பா மேல் பாகம் இருக்கிறது தான் வெளியே வரும் இல்லையா? மேல இருக்கோ எதுவோ அதுதான் வரும். ஆனா பகவான் அப்படி கிடையாது. அவர் எல்லாம் அவருடைய வயிற்றுக்குள்ளதான் எல்லாம் போய் சேர்க்கின்றது. எல்லாமே அவருடைய இதுலதான் போய் சேர்க்கின்றது. படைக்கும் பொழுது மீண்டும் அந்த 14 லோகங்கள், அந்த அண்டங்கள் வந்து எப்படி வரும்னாக்கா எது முதல்ல போனதோ அதுதான் வெளியே வரும். தட் இஸ் அந்த மாதிரியான ஆற்றல் யாருக்காவது நமக்கு இருக்குமா? கிடையவே கிடையாது. மாதாஜி, நம்ம சாப்பிடுறது எல்லாம் ஜீரணமாயி குதம் வழியா தானே மாதாஜி முதல்ல வெளியில வருது. வாந்தி எடுத்தாதான் லாஸ்ட்ல சாப்பிட்டது வெளியில வரும் மாதாஜி. அது இல்ல மாதாஜி, ரெட்டை குழந்தைங்க பிறந்தா மாதாஜி, ரெட்டை குழந்தைங்க பிறந்தாக்க அனாலஜி தான் எடுத்துக்கணும். நீங்க டைரக்டா மீனிங் எடுத்துக்க கூடாது. ஐ அம் டெல்லிங் எக்ஸாம்பிள் சொல்றேன் நான். சொல்லுங்க. ரெட்டை குழந்தைங்க பிறந்தா கூட முதல்ல போன குழந்தை அடியில தான் இருக்கும், 2வது கரு வந்தது முதல்ல இருக்கும். ஆனா முதல் குழந்தை தான் முதல் தலை குழந்தைன்னு சொல்லுவாங்க, 2வது வர்றதுதான். அது மாதிரி இப்ப புரியுது மாறாத்த, அதோட நான் கம்பேர் பண்றேன், எனக்கு புரியுது. மத்த ஒன்லி கம்பேரிசனுக்கு தான் எடுத்துக்கணும். யூ ஷுட் நாட் டேக் as a டைரக்ட் ஹிட் எடுத்துக்க கூடாது. ஓகே. எல்லாம் அவருக்குள்ள அடங்குகின்றது, எவ்வாறு அடங்குகின்றது என்பதை நீங்க வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஓகே. சோ இப்ப தாமோதர அஷ்டகத்தை பாடலாமா? டவுட்ஸ் நீங்க இந்த தாமோதர அஷ்டகத்துக்கு பிறகு கேளுங்க. எஸ், 3 மடங்கு திரிபாதம் என்றால் 3 மடங்கு, அதாவது அந்த மேல் உலகம் 1 மடங்கு தான் இந்த பௌதிக உலகம் என்பது புரிந்து கொள்ள வேண்டும். ஏகபாதம் திரிபாதம் என்பது இந்த அதாவது பகவானுடைய படைப்பு இல்லையா? அத வந்து 3 பாகம் வந்து ஆன்மீக உலகத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பௌதிக உலகம் வந்து ஒரே பாகம் என்பதை வந்து விளக்கக்கூடியதுதான் வந்து நம்ம இதே செகண்ட் கேண்டோல படிச்சிருக்கோம். எஸ், கரெக்ட் மாதாஜி. தேங்க்யூ வெரி மச். தேங்க்யூ மாதாஜி. எஸ். சோ தாமோதர அஷ்டகம் பாடலாமா?
ஓகே, பாடலாம் மாதாஜி. முடிஞ்ச பிறகு நான் படிக்கவா மாதாஜி? பாடிங்க. நான் வெறுமனே ஆர்த்தி மாட்ட காட்டுறேன். ஓகே. நானும் பாடுறேன் மாதாஜி. எல்லாரும் பாடுங்க. இன்னைக்கு நான் பாடல, நீங்க பாடுங்க. நமாமீஸ்வரம் சச்சிதானந்த ரூபம் சத்குண்டலம் கோகுலே பிரஜமானம் யசோதா பியோலு காலாதவமானம் பராம் ப்ரஷ்டமத்யந்தரோத்ருத்யகோப்யா ருதந்தம் முஹுர்நேத்ரயுக்மம் கராம்போஜயுக்மேன சாடநேத்ரம் முஹுஸ்வாசகம் பாத்ரிகாங்ககண்டம் சிதக்ரைவதாமோதரம் பக்திபதம் விதித்வேஷ்வலீலாமீரானந்தகுண்டே ஸ்வகோஷம் நிமஜ்ஜம் அவ்யாபயந்தம் ததீயே சிதநேஷுபதிலத்வம் புனः பிரேமதஸ்தம் சதாவ்ரிதிவந்தே பரம் தேவமோக்ஷம் நாமோகவதிவா இதம் தேவபூர்ணாதேவபலபாலம் ததாமி இதம் தே முஹாம்போஜம் மத்யலீலம் குண்டலைஸ்நாரகைஸ்தகோப்யா முஹுஷ்சும்பிதம்பிம்பாரக்தாதரமே மனஸ்யாவிராஷ்டம் ஆலம் லக்ஷ்யலாலை நமோ தேவதாமோதரானந்த விஷ்ணு பிரசீத பிரபோ துர்கஜலாக்ஷம் कृपादृष्टिवृष्याति दिनं वदानु ग्रहामेशमामेदाशिदृश्या सुवेराक्षौ बध्नां दैवयज्ञया भक्तिभाजौ धृतौ च सदा स्वागामे प्रयच्छ नमो मे श्रीदामोदरे नमस्ते स्फुरदीप्तिदाम्ने नमो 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 नन्दलीलाय नमामीश्वरं सच्चिदानन्दरूपं लसत्कुण्डलं गोकुले व्रजमानम् नमामीश्वरं सच्चिदानन्दरूपं लसत्कुण्डलं गोकुले व्रजमानम् हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், எனி டவுட்ஸ் இருக்குங்களா? ராதிகம்மா வந்திருக்கீங்களா? மாதாஜி இது நான் படிக்கல மாதாஜி, இந்த தாமோதர அஷ்டகம். அது நீங்க சொல்றேன் பாத்தீங்களா, அது ரெக்கார்டு இருக்கா மாதாஜி? இருக்கு மாதாஜி. நீங்க ஜஸ்ட் நீங்க கூகுள்லே பண்ணீங்கன்னா கூட இந்த ஸ்வரூபதாஸ் அப்படின்ட்டு ஒருத்தர் பாடி இருக்காரு. So you can take it up. நல்லா இருக்கு தாமோதர அஷ்டகம். Thank you மாதாஜி. Thank you மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யூடியூப்லயே வருது மாதாஜி. யூடியூப்ல இருக்கு மாதாஜி, செக் பண்ணுங்க. I think Radhikama is not there, I think. ஹரே கிருஷ்ணா. I think இன்னைக்கு அவங்க இன்னும் ஜாயின் பண்ணல மாதாஜி. ஓகே, சரி. I think it's something busy.
சோ இல்லைன்னா நம்ம நாளைக்கு எடுத்துக்கலாம் கிளாஸ். இருக்கா மேம்? ஹரே கிருஷ்ணா. இருக்கீங்களா? ஓகே ஓகே. கிருஷ்ண பிரபு நீங்க தான் அதை